ஆ, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். 18 நாட்கள்ல 18 அத்தியாயங்களை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதுதான் இப்போ நம்ம ஒரு ஒரு அத்தியாயமும் ஒரு நாள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம 8வது அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம். பக்தி யோகத்துல நம்ம இருக்கோம். நேத்திக்கு பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? பகவான் வந்து எல்லாத்துலயுமே அச்சித்து சித்து ரெண்டுத்துலயுமே இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது நீர், நிலம், காற்று எல்லாத்துலயுமே பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். தண்ணீர்ல சுவையா இருக்காங்க, தவமா இருக்காங்க, முனிவர்கள் கிட்ட, யோகிகள் கிட்ட. அதுக்கப்புறம் வந்து எல்லா மனிதர்கள்கிட்டயும் வந்து திறமையா இருக்காங்க, சூரியன் சந்திரன்ல ஒளியா இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம எதை ஒண்ணு பார்த்தாலும் அது பகவானோட சம்பந்தப்பட்ட விஷயமா நம்மளால பார்க்க முடியும். அதனால பகவானோட அரவணைப்பும் பகவானோட அந்த ஒரு பாண்டிங்கும் நமக்கு எப்பயுமே இருக்கும். எப்பெல்லாம் நம்ம தண்ணி குடிக்கிறோமோ அப்பெல்லாம் நம்மளுக்கு பகவானோட அந்த உணர்வு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம அதுக்காக தான். ஏன்னா நித்தியப்படி பகவானை நினைக்கணும் அப்படின்னும் போது அப்ப அது பகவான் பட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வரும்போது நம்மளால பகவானை ரொம்ப சுலபமா நம்மளால மனசுல எப்பயும் நிலைநிறுத்திக்க முடியும் இல்லைங்களா? இதெல்லாம் ஒரு நடைப்பயிற்சி தான். நம்மளுக்கு ஏற்கனவே பக்தி உண்டு. அதை வெளியில கொண்டு வர்றதுக்காக பகவான் வந்து இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும் அப்படின்றதுதான். எப்பெல்லாம் ஒளிய பாக்குறோமோ அப்பெல்லாம் பகவான் அதுல நமக்கு தெரியுறாங்க. நட்சத்திரமா இருக்கட்டும், சூரியனா இருக்கட்டும், சந்திரனாகட்டும். அந்த ஒளியில யார் இருக்காங்க? பகவான். பகவானோட தேஜஸ்ல இருந்து வர ஒளியில இருந்து சூரியன் பிரகாசிக்கிறாங்க, சந்திரன் பிரகாசிக்கிறாங்க, நட்சத்திரங்கள் பிரகாசிக்குது. அப்போ எப்பெல்லாம் ஒளிய பாக்குறோமோ அதெல்லாம் பகவானோட அம்சம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துலயும் பகவானை பார்க்க பார்க்க நம்ம எது மேலயும் என்ன பண்ண மாட்டோம், அவமரியாதை பண்ண மாட்டோம் இல்லைங்களா? எது மேலயும் கோவப்பட மாட்டோம். நம்மளுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், பகவானோட அரவணைப்பு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலயும் ஒரு புரிதல் எடுத்துட்டு வரணுன்றதுக்காக தான் நம்ம நிறைய விஷயங்கள் பகவான் நமக்கு பகவத்கீதையில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பிராக்டிக்கலா கொண்டு வரணும். அதுதான் நம்மளுக்கான டாஸ்க். நல்லபடியா பக்தியில நம்ம முன்னேற்றம் அடையணும்ன்றது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆஹ் அக்ஷர பிரம்ம யோகா, கிருஷ்ணரை அடைதல். அதுதான் பகவானை அடையணும். அதுக்கு என்ன மார்க்கம் அப்படின்றது இன்னைக்கு அத்தியாயத்தில் நம்மளுக்கு பகவான் குறிப்பிட்டுருவாங்க. சரிங்களா? மொத்தம் பாத்தீங்கன்னா ஏன் நம்மளுக்கு இந்த ஜட உலகம் வேண்டாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்க என்ன நமக்கு இருக்கு? கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? சரி, கஷ்டங்கள் இருக்குன்னு பார்க்கிறோமே. என்ன கஷ்டம் இருக்கு? சந்தோஷமும் இங்க இருக்க தானே செய்யுது. அப்படின்னா, நித்தியப்படி சந்தோஷமாவே நம்ம இருக்கோமான்னா, இல்ல. இல்லைங்களா? கஷ்டங்களும் கலந்து கலந்து தான் இருக்கு. கஷ்டங்கள்ன்னும் போது 2 வகையில் நம்ம அத வந்து பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து எல்லா உயிரினங்களுக்கும் உள்ள ஒரு கஷ்டம். நம்ம வந்து மனிதர்கள் மட்டும் இதை வந்து எடுத்துக்கவே கூடாது. பகவான் கொடுத்த தாத்பரியங்கள் எல்லாமே எல்லா உயிரினங்களுக்கும் அது பொருந்தும். அப்படின்னும் போது எல்லா உயிரினங்களுக்குமான கஷ்டம் என்ன அப்படின்றது ஒரு வகை. அப்புறம் மனிதர்களுக்கு மட்டும் உள்ள கஷ்டம் என்ன அப்படின்றது. மனிதர்களுக்கு மட்டுமுள்ள கஷ்டம்ன்றது அவங்க கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி அவங்க அதை அனுபவிக்கிறாங்க. அதுக்கும் பகவானுக்கும் சம்பந்தமே கிடையாது. நமக்கு இப்ப ஏதோ ஒரு கஷ்டம் வருது வாழ்க்கையில அப்படின்னா அது வந்து நம்மளோட கர்ம வினையினால ஏற்படுற கஷ்டம். அதுக்கு பகவானை துவேஷிச்சு நம்மளுக்கு ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிறோம் பகவத்கீதையில. சரிங்களா? அப்ப நம்ம கர்மங்களை நம்ம கரெக்டா இருக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. இன்னொன்னு, எல்லா உயிரினங்களுக்கும் என்ன சிரமம் இந்த ஜட உலகத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய். இந்த 4 வகையான துன்பங்கள் உண்டு. பிறப்பு, அதுல என்ன கஷ்டம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மாவுக்கும் சிரமம், குழந்தைக்கும் சிரமம் இல்லைங்களா? பிறப்புல. அதுவும் இல்லாம குழந்தை வந்து என்ன பண்ணுது? அம்மாவோட வயித்துல 9 மாதங்கள், அதாவது ஒரு இறுக்கமான இருட்டு சாக்கு பையில 9 மாதங்கள் நம்ம இருந்தா எப்படி இருக்கும் நமக்கு? ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல தான் ஒரு குழந்தையா இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுக்கு அந்த ஒரு ஏற்படுது அனுபவம். அப்ப நம்ம என்ன வேண்டிப்போம்னா பகவான்கிட்ட, பகவானே இந்த பிறவியிலயாவது நான் எப்படியாவது பக்தியில ஈடுபட்டு உங்களை நானு அடைஞ்சிடணும் அப்படின்றதுனால தான் குழந்தை எப்பயுமே கை கூப்பி இருக்கிற மாதிரி இருக்கும் கருப்பையில இருக்கும்போது. அசைக்கிறதுக்கு முடியாது. அதுல உள்ள கிருமிகளோட கடி அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த துன்பங்கள். அதுக்கப்புறம் வந்து இருட்டா இருக்கும். சாக்குப்பை மாரி இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு கஷ்டம். அது வந்து ஒரு சிரமமான ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? இப்ப பிறப்புன்றது பிறந்து வெளியில வர வரைக்குமே கஷ்டம் தான். அதுவும் இல்லாம அ அதுவரைக்கும் பகவான பார்த்து வேண்டிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த ஆத்மா. எனக்கு வந்து எப்படியாவது இந்த இந்த பிறவியில நான் எப்படியாவது உங்கள வந்து பக்தியில ஈடுபடணும். ஆனா எப்ப வெளியில வராங்களோ, அப்ப அந்த மாயையோட தாக்கம் அவங்களுக்கு வந்துரும். அது எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா,
ஆத்மாவுக்கே உள்ள அது ஒரு குணம் இல்லைங்களா? எல்லாத்தையும் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனா நம்ம கூட அந்த ஸ்தூல சரீரத்துல என்ன இருக்குது? அந்த மனம், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ இருக்கு இல்லைங்களா? அதுல தான் நம்மளோட எல்லா கர்மத்தோட பலன், அப்புறம் நம்மளோட குணம், அப்புறம் நம்மளோட ஆசைகள் இதெல்லாம் அதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். அப்ப நம்ம போன ஜென்மத்துல, இதுக்கு முன்னாடி உள்ள ஜென்மத்துல என்னெல்லாம் ஆசைப்பட்டிருந்தோமோ, என்னென்ன கர்மங்கள்லாம் பண்ணி அதுக்கான பலன்கள் நம்ம வச்சிருந்தோமோ, அதெல்லாம் தான் நம்மள்ட்ட இருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணி. அப்ப அதற்கேத்த மாதிரி அந்த மனிதன் அந்த வாழ்க்கைய ஆரம்பிச்சுடுவான் பிறந்ததுக்கு அப்புறம். சரிங்களா? அதற்கப்புறம் பொறுமையா அந்த சுக்ருதி பக்தியில அவங்க ஏதாவது போன பிறவியில அவங்க நல்லபடியா பக்தி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களால மறுபடியும் பக்தியில நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆக முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பிறப்புன்றது என்னது? ஒரு சிரமமான ஒரு விஷயம். அதே மாரி முதுமை, அதுவும் ஒரு சிரமமான ஒரு விஷயம். நம்ம மத்தவங்கள எதிர்பார்த்திருக்க வேண்டியதா இருக்கும். ஞாபக சக்தி குறைஞ்சிருக்கும். இல்லைங்களா? ஆ உடல் தளர்ந்திருக்கும். அந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து முதுமையிலும் நமக்கு சிரமங்களை குடுக்குது. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா மத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். அதுவும் இல்லாம உடலும் வந்து நல்ல நிலைப்பாட்டுல இருக்காது. அப்புறம் நோய். அதுவும் சிரமம் தான். சொல்லவே வேணாம். உடம்புக்கு ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா, மொத்தமா நம்மளுக்கு எல்லாமே கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? வலி, வேதனை எல்லாமே இருக்கும். அதுவும் சிரமம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இறப்பு. இறப்புன்றது என்னது? அதாவது வந்து ஆத்மா வெளியேறும்போது 18,000 தேள்கள் ஒரே நேரத்துல கொட்டுனா எப்படி இருக்குமோ, அந்த வலி இருக்குங்களாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம பக்தியில நல்லபடியா முன்னேற்றம் அடைஞ்சோம்னா, நம்மளுக்கு விஷ்ணு தூதர்கள் வருவாங்க. அதே நம்ம பக்தியில நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகலைன்னா, யமதூதர்கள் வருவாங்க. அப்ப யமதூதர்கள்னு அப்படி வரும்போது என்ன ஆகும்னா, அந்த ப்ராசஸே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம அந்த வைத்தாரணி ரிவர்ன்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் கிராஸ் பண்ணி போகணும். அது ரொம்ப என்னன்னா, சுத்தமான ஆறுங்களாம் அது. சரிங்களா? அது வேணா Googleல சர்ச் பண்ணி பாருங்க. அசுத்தமான ஆறுங்களாம். அதனால தான் கோதானம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மனிதனும் வாழ்க்கையில. எதனாலன்னா, அந்த மாதிரி அந்த ஆத்த கடக்கும்போது நம்ம தானமா குடுத்த பசு வந்து நமக்கு துணையா இருக்குங்களாம். அதோட வால வந்து நம்ம பிடிச்சுட்டு நம்மளால அந்த ஆத்த வந்து நம்மளால கடந்து போக முடியுமா. கோதானம் பண்ணாதவங்களுக்கு அந்த வாய்ப்பும் இருக்காது. அதனால தான் கோதானம் சிறந்தது. அத அவசியம் பண்ணணும்னு நம்ப சம்ஸ்காரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த மார்க்கமும் வந்து ஒரு சிரமமான மார்க்கம். அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச தவறுகள், அதர்மங்களுக்கான தண்டனைகள நரகத்துல அனுபவிச்சுட்டு, மறுபடியும் இந்த வானத்துல வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, மேகக்கூட்டங்களுக்கு நடுவுல அடுத்த பிறவிக்கான உடல் வேண்டி காத்துட்டு இருப்போங்களாம். அப்ப நமக்கு ஏத்த சுக்கிருத்தியோட ஒரு உடல் கிடைக்கிற வரைக்கும் காத்துக்கிட்டே இருப்போமாம். அப்படி கிடைக்கிற பட்சத்துல நம்ம மறுபடியும் அந்த மழையா கீழ பூமியில விழுவோம். அந்த மழையிலேருந்து அந்த பயிர்கள்லாம் விளையுது இல்லைங்களா? அதோட நம்மளும் வந்து கலந்திருப்போம். அது உணவா எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? அந்த கணவன் மனைவிக்கு குழந்தையா மறுபடியும் பிறப்போம். அப்படின்றது தான் இந்த லைஃப் சைக்கிள். பிறப்பு, இது சுழற்சின்றது. அப்ப இந்த 4மே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டமான ஒரு விஷயம் இல்லைங்களா? இது 4மே எங்க இருக்கு? இந்த ஜட உலகத்துல இருக்கு. இது நமக்கு மட்டும் தான் இருக்கான்னா கிடையாது. எல்லா உயிரினங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்றது. இது தாண்டி இன்னொரு கஷ்டம் என்ன சிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிபூதா, அதி ஆத்மா, அதி யக்ஞா. சரி அதி தெய்வா அப்படின்னு 3 இருக்கு. சரிங்களா? அதிபூதா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ நம்பளால சரி. அதி ஆத்மா அப்டின்னா என்னன்னா, நம்பளால வரக்கூடிய கஷ்டங்கள். நம்மளுக்கு குடுத்துக்கிற கஷ்டம் என்ன அப்டின்னு பார்த்தீங்கன்னா, 2 வகை. ஒண்ணு உடலால நமக்கு வர கஷ்டம். சரிங்களா? நம்மளுக்கு ஏதோ ஒரு வலி, வேதனை இருக்கு. உடல்ல அசௌகரியம் இருக்குன்னா, அதனால நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள். இன்னொன்னு என்னன்னா, மனத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள். எப்பயுமே நிம்மதி இல்லாம மனம் சஞ்சலத்தோடயே இருக்கு இல்லைங்களா? என்னைக்காவது நம்மள வந்து ஒரு நல்ல சந்தோஷமான விஷயத்துல மனம் ஈடுபடுமான்னா, ஈடுபடும். ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அந்த சந்தோஷத்த அனுபவிக்கும் அது. திருப்பி நம்ம எதை அடைய முடியலையோ அதையே நினைச்சு அது வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? எதையாவது ஸ்பெகுலேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். எ நம்ம எ எது ஏதாவது ஒரு நெகட்டிவ் விஷயத்த யோசிச்சுட்டே நம்மளையே போட்டு கவலையில ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்ப அதுவும் வந்து நமக்கு ஒரு சிரமம். மன அமைதியும், சந்தோஷமும் இல்லாம இருக்கிறது. அப்போ அதி ஆத்மா அதனால வரக்கூடிய சிரமங்கள் அப்படின்றது நம்ம உடலால வரக்கூடியது, நம்ம மனத்தால வரக்கூடியது. அதுக்கப்புறம் அதிபூதா அப்படின்றது பிற ஆத்மாக்களால் நமக்கு வரக்கூடிய சிரமங்கள். அப்ப பார்த்தீங்கன்னா, கொரோனா வந்துச்சு இல்லைங்களா? கொரோனா வந்து நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்? கஷ்டப்பட்டோம். அதுல நெறைய பேர் தன்னோட உயிரையும் இழந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். அப்ப அடுத்த உயிரினங்களால் நமக்கு வரக்கூடிய சிரமங்கள் அப்படின்றத பார்க்கிறோம். இது இல்லன்னா அடுத்த மனிதனால வரக்கூடிய சிரமமும் அப்படின்றத பார்க்கிறோம். இது தாண்டி தெய்வா அப்படின்றது இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களால வரக்கூடிய சிரமங்கள். தேவர்கள் நமக்கு என்ன சிரமங்கள் குடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ப
சம்ஸ்காரங்களை ஃபாலோ பண்ணாம இருக்கிறப்போ, யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாம நம்ம வாழ்க்கை வாழறப்ப, தர்மம் நம்ம கடைபிடிக்காம இருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப தேவர்கள் அதனால மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. அப்ப வறட்சி, அப்புறம் வந்து இந்த வெள்ளம் இதெல்லாம் ஏற்படும். இது இல்லாம நம்ம இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணும்போது, அதாவது மலையை குடைஞ்சி இது பாதைகள் போடும்போது, அப்புறம் ஆத்துல வந்து மணல்லாம் எடுக்கும்போது, இந்த மாதிரி நம்ம வந்து இயற்கையை நம்ம டிஸ்டர்ப் பண்றோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி சமயத்துல என்ன இருக்கும்? பூகம்பம், நிலநடுக்கம், மணல் சரிவு இந்த மாதிரிலாம் ஏற்படுது இல்லைங்களா? அப்ப அதனாலே நமக்கு சிரமங்கள் ஏற்படுது. இதெல்லாம் இயற்கை சீற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அதிதெய்வா அப்படின்றது. அப்போ 7 சிரமங்கள் நமக்கு வாழ்க்கையில இந்த ஜட உலகத்துல உண்டு. இந்த 7மே ஆன்மீக உலகத்துல கிடையாது. என்னைக்கு நம்ம பக்தி செஞ்சு பகவானை அடைஞ்சிடறோமோ, நம்மளுக்கு பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் இது கிடையாது. இதனாலும் அதுக்கப்புறம் இந்த அதிபூத்த, அதி ஆத்மா, அதி தெய்வா இந்த விஷயங்களாலும் நமக்கு சிரமங்கள் ஏற்படாது. அப்ப நித்தியமான சந்தோஷத்தோட பகவான் கிட்ட பக்தி சேவையில ஈடுபடுவோம். கண்டிப்பா அந்த மன உளைச்சல் இல்லைனாலே நம்ம நிம்மதியா சந்தோஷமா தான் இருப்போம் இல்லைங்களா? அப்போ நம்ம நித்தியமா பகவான் மேல பக்தி சேவையில ஈடுபடுவோம் அப்படின்றதுதான். அதனாலதான் இந்த ஜட உலகம் கஷ்டங்கள் நிறைஞ்ச உலகம் அப்படின்னு சொல்றோம். ஆன்மீக உலகம் சந்தோஷம் நிறைஞ்ச உலகம். தன்னோட அப்பா அம்மா கிட்ட குழந்தைங்க இருக்கும்போது எதை பத்தியும் கவலைப்படாம சந்தோஷமா இருக்கிற மாதிரி நம்மளும் பகவான்கிட்ட நித்தியபடி பக்தி சேவையில் ஈடுபட்டு, ஏன்னா நம்ம சேவை செய்யறது நம்மளோட இயல்பு. அந்த சேவையே நம்ம பகவானுக்கு செஞ்சு நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படின்றது எங்க தாத்பரியம். அப்படிப்பட்ட பகவானை எப்படி அடையலாம் அப்படின்றதுதான் கிருஷ்ணரை அடைதல், அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்றது அத்தியாயம் 8ல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. யாரும் மங்களாச்சரண் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே. லலிதா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம நேத்திக்கு அத்தியாயம் 7 பார்த்தோம். அதோட சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம் நேத்திக்கு. கஷின் மாம் வேதி தத்வதக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். சரிங்களா? பகவான் கிருஷ்ணன், அதாவது பகவான் கிருஷ்ணர் பற்றி அறிவின் மகிமை தட்சுனு அப்படின்னு சொல்லி பகவான் என்ன பண்ணாங்க, அவங்களோட ஆற்றல் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அதாவது என்ன நம்மளுக்கு உபதேசங்கள் கொடுத்தாங்க அதுலன்னு பார்த்தோம்னா,
மெட்டீரியல் எனர்ஜி 8 விஷயங்கள் கொண்ட இந்த பிரிந்த ஜட சக்தி, அதுவும் தெய்வீகமானதுதான். அதை விட உயர்ந்தது அதை என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த ஜீவாத்மாக்கள் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜடசக்தியிலிருந்து ஜீவாத்மா விடுதலை ஆகுறதுன்றது ரொம்பவே சிரமம். அப்போ எப்படி விடுதலை ஆக முடியும் அப்படின்னு பார்த்தா பகவான்கிட்ட சரணாகதி அடையிறதன் மூலியமா அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், அப்போ கிருஷ்ணர்கிட்ட சரணம் அடையணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ யாரெல்லாம் சரணம் அடைவாங்கன்றத பார்த்தோம், யாரெல்லாம் சரணம் அடைய மாட்டாங்கன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் சரணடைகிறதுலயே வந்து யோகிகள், அதான் ஞானிகள், அவங்க தான் வந்து சிறந்தவங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவங்கள மகாத்மாக்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் தேவ வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். அதாவது ஒண்ணு பகவானை நம்ம நேரடியா வழிபாடு பண்றோம். தேவி வழிபாடுகள் எதுக்காக பண்றோம்னா இந்த ஜட ஆசைகளுக்காக நம்ம பண்றோம். அப்படிப்பட்ட ஆசைகள்ன்றது நிரந்தரமானது அல்ல, அது ஒரு கால அளவுக்கு உட்பட்டது, இந்த பிறப்போட அது முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அது அவ்வளவு நிரந்தரமானதல்ல. அப்ப எது வந்து சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு பகவானை அடையிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 8 அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்றத பார்க்கலாம். அர்ஜுனனின் 8 கேள்விகள் அது என்ன அப்படின்றத கிம் தத் பிரம்மம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்க்கலாம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்ளுவது அப்படின்றது தஸ்மா சர்வேஷு காலேஷு அப்படின்றத பார்ப்போம். யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்ளுவது. ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். தூய பக்தால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்ப்போம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் அப்படி அது என்னன்றத பராஸ் தஸ்மத்து பாவோ நியோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்ப்போம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. பகவானை அடையணும் அப்படின்னாலே அதற்கு ஒரே ஒரு மார்க்கம் தான் தூய பக்தி அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். அது அடுத்த அத்தியாயத்துக்கான முக்கியமான ஸ்லோகமா அமையும். அத்யேதி தத் சர்வம் இதம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். தூய பக்தின்றது மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், அதான் நம்ம நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம 8வது அத்தியாயம் பார்க்க போறோம். மாதாஜி 7.29 30. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜரா மரண மோக்ஷாய மாமாசித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்வித்து கிருஷ்ணம் அத்யாத்மம் கர்ம சாக்கிலம் சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்யம் ச யே விதுஹு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இந்த 2 ஸ்லோகங்களையும் நிறைய வார்த்தைகள் வந்து நம்ம வந்து பார்த்திருக்கிறோம் இல்லைங்களா? பிரம்ம அப்படின்றது, அதி ஆத்ம, அதி தெய்வம், அதி யஜ்ஞ, அப்புறம் பிரயாண காலே நினைவில் கொள்வது எப்படி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அர்ஜுனன் வந்து 7வது அத்தியாயத்துல பகவான் வந்து கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் அர்ஜுனருக்கு சந்தேகம் வந்திருக்கும். அதுதான் அவங்க வந்து பகவான்கிட்ட கேட்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து என்ன விளக்கம் அப்படின்றத அதை நம்ம 8வது அத்தியாயத்தை ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போறோம். மாதாஜி 8.1 ஸ்லோகம் 8.1 8. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத அஷ்டமோऽध्यायः அக்ஷர பிரம்ம யோகः. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் ப்ரோக்தம் அதிதெய்வம் கிம் உச்யதே அதியஜ்ஞ கதம் கோத்ரோ தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் ஏயோசி நியதாத்மபிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். அர்ஜுனன் வினவினார், எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அதி ஆத்மா என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்றத கேக்குறாங்க, நமக்காக கேக்குறாங்க. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அப்ப இது எல்லாமே அர்ஜுனோட கேள்விகளா பார்க்கிறோம். பகவான் அதற்கு விளக்கங்கள் கொடுத்திருப்பாங்க. நம்ம இந்த சார்ட்ல அதை நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? பிரம்மம் அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? பிரம்ம அப்படின்றது என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து ஜீவாத்மா அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? அதாவது இந்த ஜட உலகம், ஜீவாத்மா,
பகவான். எல்லாமே பிரம்மம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல உண்டு அப்படின்னு இதெல்லாம் அழியாதது, நித்தியமானது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இதுல பிரத்யேகமா பிரம்மம் அப்படின்றது ஜீவன், ஆத்மா அப்படின்றத பார்க்கிறோம். அதி ஆத்மா அப்படின்றது உடலின் கட்டுப்பாட்டாளர். அதுவும் வந்து ஜீவாத்மா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். கர்மா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். இந்த உடலை பாதுகாக்கிறதுக்காக நம்ம சில செயல்கள்ல ஈடுபடுறோம் இல்லைங்களா? அந்த செயல்கள். அதான் கர்மா அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் அப்படின்றத பார்க்கிறோம். அது சுயநலமா இருக்கும். சில சமயம் வந்து மத்தவங்களுக்கு கஷ்டப்படுத்துறதா இருக்கும். சில சமயம் நல்ல விஷயங்களுக்காக நம்ம செயல்களை செய்வோம். அதுதான் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்தின் அடிப்படையில வர செயல்கள். ஆனா இந்த பொருள் உடலுக்காக செய்யக்கூடிய செயல்கள். அதுக்கப்புறம் பொருள் உடல்ன்றது நம்மளோட இந்த சரீரத்தை பாதுகாக்கிறதுக்காக செய்யக்கூடிய செயல்கள். ஆதிபூத்தா அப்படின்னு என்ன பொருள் இயற்கை, ஜட இயற்கை அப்படின்றத பார்க்கிறோம். ஆதி தெய்வா அப்படின்றது பகவானோட விஸ்வரூபத்தை நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லா தேவர்களும் எதுல வந்து அடங்கி இருப்பாங்க? பகவானோட விஸ்வரூபத்துல இல்லைங்களா? இதில் அனைத்து தேவர்களும் அடங்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அது யக்ஞா அப்படின்றது பரமாத்மா. ஏன்னா எந்த ஒரு யாகங்கள், யஜ்ஞங்கள் பண்ணாலும் அதை அனுபவிப்பாங்க பரமாத்மா அப்படின்றது நம்ம பீஸ் ஃபார்முலா பார்த்தோம் இல்லைங்களா? 5வது அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகம். அதுலயே நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அதி யக்ஞா அப்படின்றது பரமாத்மா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதி யக்ஞா எங்கே வசிக்கிறார்? பகவான் எங்க இருக்காங்கன்னா, எல்லோருடைய இதயத்திலும் க்ஷீரோதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி அப்படின்றது வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு. இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் என்ன ஒரு எண்ணத்துல இருப்போம்னா, பக்தி தானே அது நம்ம கடைசியில பாத்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம இந்த உலகத்துல வேணுங்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா செஞ்சுட்டு பக்தியை மட்டும் நம்ம கடைசியில பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருப்பாங்களா? ஆனா அப்படி கிடையாது. ஏன்னா அது எப்படின்னா, இந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து எக்ஸாம் வருது அப்படின்னும் போது படிக்காமலே இருந்துட்டு எக்ஸாம் வரப்ப படிச்சுக்கலாம் அப்படின்ற பட்சத்துல அவங்க இருந்தாங்கன்னா, அவங்களால எக்ஸாம் நல்லபடியா செய்ய முடியுமா? முடியாது இல்லைங்களா? என்ன ஆகும்? ஒரு சில சமயம் உடம்பு சரியில்லாம போயிடும். இல்லைன்னா வேற ஏதாவது குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகளோ, இல்ல வெளியில போற வேலையோ அப்படி இப்படின்னு ஏதாவதுன்னா மொத்தமா படிக்க முடியாம போயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி கடைசி காலத்துல பக்தி பண்ணலாம் அப்படின்றது அவ்வளவு உசித்தமானது கிடையாது. ஏன்னா உடல் அங்கங்கள் நல்லா இருக்கும்போதே பக்தி செயலை நம்மள ஈடுபடுத்திக்கிறது தான் சிறந்தது. அப்படின்னும்போது வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. பக்தின்றது நித்தியமானதுன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதுக்குன்னு வந்து நம்ம வந்து ஒரு கால அளவு இப்ப செய்யலாம், அப்படி செய்யலாம்லாம் கிடையாது. எப்பயுமே கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், கிருஷ்ண பக்தி மட்டும் ஒரு பார்ட் டைம் ஜாப் மாரி காலையிலயும் சாயந்தரமும் பண்ணிக்கலாம். அப்படியோ இல்ல வயசான காலத்துல பண்ணிக்கலாம் அப்படின்றது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் பிரகலாத் மகாராஜர் அம்மாவோட கருப்பையில இருக்கும்போது நாரத முனிவர் அவங்களுக்கு டிரான்சென்டென்டல் நாலேஜ குடுத்திருந்தாங்க. அப்ப அவங்க அம்மாவோட கருப்பையில இருக்கிறதுலேருந்து அவங்க பகவான் மேல பக்தியோட இருந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். துருவ மகாராஜர் 5 வயசுல இருந்தே பக்தியோட இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம் நாரத முனிவரோட உபதேசத்துல. பிரபுபாத்தா அவங்களும் வந்து சிறு வயதுல இருந்து பகவான் மேல பக்தியோட இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பக்தின்றது ஏதோ கடைசியா நம்ம நேரம் இருந்துன்னா செய்வோம். இல்லன்னா கடைசியா பார்த்துக்கலாம் அப்படின்றது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. ஒவ்வொரு நாளும் நம்ம பகவான் மேல பக்தி. அதுக்கு தான் நம்ம நேத்திக்கு பார்த்தோமே, எது எதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அதாவது என்னென்ன எந்த வஸ்துவை பார்த்தாலும் பகவானே நம்மளுக்கு உணரக்கூடிய நிலையில நம்ம இருந்தோம் அப்படின்னா, வாழ்நாள் முழுவதும் நம்ம பகவானை நினைவில் கொள்ள முடியும். அப்படி நம்ம பயிற்சி பண்ணும்போது, இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொண்டு வர முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். சரி இதுக்கு என்ன கேரண்டி அப்படின்லாம் நம்ம வந்து யோசிக்கவே வேணாம். இப்ப நம்ம காலையில தூங்கி எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், முதல் நாள் நம்மளுக்கு என்ன மன உளைச்சல் இருந்ததோ, மனசுல என்ன விஷயம் நம்ம ஆழ்ந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோமோ, அதுதான் சட்டுன்னு ஞாபகம் வரும். இல்லைங்களா? தூங்கி எந்திரிக்கும்போது. அதே மாதிரி தான் மரண காலத்தில் நம்ம எது மேல ரொம்ப ஆசைப்படுறோமோ, பிள்ளைகள் மேலயோ, இல்ல நம்மளோட அ பணத்தின் மேலயோ, எது மேல ரொம்ப ஆசைப்படுறோமோ, அதுதான் சட்டுன்னு நினைவுக்கு வரும். அதனால தான் அந்த ஆழ்ந்த ஆசை, அது வந்து பகவானா இருக்கும் பட்சத்துல, பகவானே அவசியம் நமக்கு நினைவுல வருவாங்க. அதுவும் இல்லாம நம்ம பக்தி செயல்பாடுல சிறிது பண்ணாலும் அதுல முன்னேற்றம் தான்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்படின்னும்போது, நம்ப மறந்தாலும் பகவான் விட மாட்டாங்க. அந்த ஆசைய மட்டும் தான் பார்ப்பாங்க பகவான். நம்ம அவங்க கிட்ட பக்தியோட இருக்கணும் அப்படின்ற அந்த ஆசை. அது மட்டும் இருந்ததுனாலே போதும், பகவான் கண்டிப்பா நம்மளுக்கு நினைவுல வந்துருவாங்க. அப்படின்ற ஒரு எண்ணத்தோட, நம்பிக்கையோட நம்ம என்ன பண்ணணும்? பக்தி செயலை நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பிரம்மம் அப்படின்றது ஜீவாத்மா, ஆத்மா அப்படின்றது ஜீவாத்மா, கர்மான்றது நம்ம செய்யற செயல்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் அதிபூதா அப்படின்றது பொருள் இயற்கை.
ஆதி தெய்வா அப்படின்றது இதில் அனைத்து தேவர்களும் அடங்கும். எதுல? விஸ்வரூபத்துல. அப்புறம் அதி யக்ஞா அப்படின்றது பரமாத்மா அப்படின்றது நம்ம முன்னாடி ஸ்லோகங்களையும் பார்த்தாச்சு. அதி யக்ஞா எங்கே வசிக்கிறார்? அனைவரின் இதயத்திலும். அப்ப பகவான் நம்ம இதயத்திலே இருக்காங்கன்றத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து உணர்ந்துட்டோம். அத வந்து நம்ம வந்து நம்மளால உணர முடிஞ்சது அப்படின்னாலே மிச்சம் எல்லாம் நம்மளால நல்லபடியா செய்ய முடியும். எப்பயுமே நம்ம தனியாவே கிடையாது. பரமாத்மா வந்து அவ்வளவு காருண்யமானவங்க. நம்ம குழந்தைங்கள நம்ம தனியா வெளியில விட மாட்டோம் இல்லைங்களா? ஒரு 5 வயசு ஆகுற வரைக்கும், 10 வயசு ஆகுற வரைக்கும். அதே மாதிரி பரமாத்மா எப்பயுமே ஜீவாத்மாவ தனியா விட மாட்டாங்க. எப்பயுமே கூடவே தான் இருப்பாங்க. எந்த ஜீவாத்மாவா இருந்தாலும் சரிதான். அது ஒரு புழுவா இருந்தாலும் சரி, பூச்சா இருந்தாலும் சரி, பறவையா இருந்தாலும் சரி, மரம், விலங்கு, மனிதன் அவங்கள பொறுத்தவரைக்கும் எல்லா ஜீவாத்மாவும் அவங்களுக்கு குழந்தை. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க? எப்பயுமே பகவான் எல்லாரோட இதயத்திலும் இருப்பாங்க. அப்ப நம்ப அத உணராம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ப வந்து இருக்கறனால தான் நம்ப இவ்வளவு புரிதல் இல்லாம இருக்கோம். அப்புறம் இறக்கும் நேரத்துல கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.3 ஸ்லோகம். श्रीभगवानुवाच अक्षरं ब्रह्म परमं स्वभावोऽध्यात्ममुच्यते भूतभावोद्भवकरो विसर्गकर्मसङ्कितः हरे कृष्ण கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா. அப்போ பிரம்மன் அப்படின்றது ஜீவாத்மா. அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். ரெண்டுமே ஜீவாத்மா, அத்தியாத்மா. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலன் நோக்கு செயல்கள். நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்யறோம், அதுக்கு பலன் எதிர்பார்த்து செய்யறோம் இல்லைங்களா? அதுதான் கர்மா என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றது இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கிறோம். துர்கா மாதாஜி, யாரும் ஸ்லோகம் ரிசைட் பண்ண ஆசைப்படுறாங்களா, விருப்பப்படுறாங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டி ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. படிங்க நிவேதிதா மாதாஜி. நெக்ஸ்ட் கோட்டீஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. அதிபூதம் ஷரோ பாவஹ புருஷः சாதி தைவத அதியக்ஞோஹம் ஏவாத்ர தேஹே தேஹ ப்ருதாம் வர. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூதா எனப்படும். இந்த ஜட உலகம் இருக்கு இல்லைங்களா? அது எப்பயுமே மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அது நித்தியமானது. அப்ப அதிபூதா அப்படின்னு அதை வந்து குறிப்பிடணும். சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வா எனப்படும். சரிங்களா? அப்ப விஸ்வரூபம் தான் அதி தெய்வா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக வீட்டிருக்கும் பரமபுருஷனாகிய நான். நிறைய இடத்துல பகவான் சொல்லியிருப்பாங்க, நான் வந்து எல்லாரோட இதயத்திலும் வீற்றிருக்கிறேன் அப்படின்றது. அந்த நினைவு, அந்த உணர்வு நமக்கு எப்பயுமே இருக்கணும். அப்போ நம்ம எப்பயுமே நம்ம என்ன பண்ண முடியும்? பக்தி பண்ண முடியும். சரிங்களா? பரமபுருஷனாகிய நான் அதி யக்ஞா, யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகின்றேன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 8.5 ஸ்லோகம். கோட்டீஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிற மாதாஜி. அவசியம் மாதாஜி. அந்தகாலே சமாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யப் பிரத்யாதி சமத்பாவம் யாதி நாஸ்தயத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப நல்லா வாசிச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் மாதிரியே தெரியல. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மேலும் ஹரே கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகமில்லை. பகவான் சொல்லிட்டாங்க. பகவான் வாயிலிருந்து வந்து வாயிலிருந்து உத்தம ஸ்லோகங்கள் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் வந்து என்னது? நம்பிக்கை இல்லாமலோ நம்ம வந்து வேற எந்த ஒரு செகண்ட் தாட்டை வச்சுக்கவே கூடாது. பகவானே சொன்ன உத்தம ஸ்லோகங்கள் என்ன சொல்லியிருக்காங்க? தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை, பகவானை அடைகிறோம். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்றத பகவான் குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். நம்ம பகவானை அடையணும். இந்த 7 வகையான கஷ்டங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும். இந்த பிறப்பு ஜட உலகம் இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவானை அடையணும். அப்ப அதற்கான மார்க்கத்தை பகவான் இங்க கொடுத்துட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? இறக்கும் காலத்தில், ஏன்னா நம்ம இறப்புன்றது இந்த சரீரத்துக்கு தான், ஆத்மாவுக்கு கிடையாது இல்லைங்களா? நம்ம எல்லாருமே நித்தியமா இருக்க போறோம். எப்பயுமே இருந்துட்டு தான் இருக்கும். நமக்கு ஆரம்பம் முடிவுன்றதே கிடையாது. அன்பான் ஆத்மாலன். அப்ப எப்பயுமே நித்தியமா தான் நம்ம எல்லாருமே இருக்க போறோம். ஆனா பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுறதுதான்
அது அல்டிமேட் கோல் எல்லாருக்குமே இல்லைங்களா? அப்போ பகவானை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம பகவானுக்கு பக்தி செய்யணும். யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால், அப்ப அதற்கு என்ன செய்யணும்? பகவானை மட்டுமே நினைவில் கொண்டு வரணும்னா பக்தி. பார்க்கறதெல்லாம் பகவானை தெரியணும்ன்றதுக்கு தான் பகவான் என்ன பண்ணிருக்காங்க? நிறைய உபதேசங்கள் 7வது அத்தியாயத்துல நம்ம கொஞ்சம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? 9வது அத்தியாயத்திலும் 10வது அத்தியாயத்திலும் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பார்ப்போம். என்னென்னத்துல பகவான் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றது. அதாவது மீன்களில் மகரமாக இருக்கின்றேன் அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்களா? அந்த மாதிரி அதாவது காலங்களில் வசந்தம் நான், மாதங்களில் மார்கழி அப்படின்லாம் குறிப்பிட்டிருக்காங்களா? அப்ப எல்லாத்துலயுமே என்னது பகவானோட சம்பந்தம் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது, எப்பயுமே பக்தியில ஈடுபடும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல பகவான் கன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க நமக்கு. தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்ரீமத் பாகவதம் 7.2.57 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா வாசிக்கிறீங்களா? ஸ்ரீதர் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் இங்க இருக்கு. அஹானி அஹானி பூதானி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம்ஸ். அஹானி அஹானி பூதானி கச்சந்தீஹ யமாலயாயம் சேஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் தத்பரம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ so மச். இது வந்து யக்ஷ பர்ஷனம் அப்படின்ற ஒரு பாகம் உண்டு அந்த மகாபாரதத்திலேயே. அந்த இதுல வந்து ஸ்லோகம் இது வந்து பாகவதத்துல 7வது கேண்டோல 2வது அத்தியாயம் 57வது ஸ்லோகம். சரிங்களா? இதுல என்ன வந்து யுதிஷ்டிர மகாராஜர் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு, இந்த யக்ஷ பர்ஷனம் அப்படின்றது என்னன்னா, இவங்க காட்டுல இருப்பாங்க இல்லைங்களா? வனவாசம் 12 ஆண்டுகள். அப்ப வந்து நீர் எடுக்கிறதுக்காக போவாங்க. போன 4 பேருமே அந்த தண்ணீரை எடுத்துட்டு அவங்க வந்து என்ன ஆயிடுவாங்க? இறந்து போயிடுவாங்க. அதாவது பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லாரும். அப்ப யுதிஷ்டிர மகாராஜர் அவங்களை தேடிட்டு போவாங்க. அப்ப வந்து யக்ஷராஜன் தோன்றுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? சில கேள்விகளை கேட்பாங்க. யுதிஷ்டிர மகாராஜர் அவங்களுக்கு அந்த பதில்களை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதுல திருப்தி அடைஞ்சு இவங்களுக்கெல்லாம் மறுபடியும் உயிரை மீட்டு கொடுப்பாங்க அப்படின்றதான் இந்த பாஸ்ட் டைம். அப்ப யுதிஷ்டிர மகாராஜர் வந்து இந்த ஸ்லோகத்தை குறிப்பிடுறாங்க. ஒவ்வொரு கணத்திலும் 100,000 கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகின் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரிங்களா? நம்ம நித்தியபடி பார்க்கிறோம் இல்லைங்களா? நிறைய பேருக்கு மரணம் ஏற்படுது. எல்லா உயிரினங்களுமே இறந்து போகுது. எதுவுமே வந்து நித்தியமா இங்க கிடையாது அப்படின்னு நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அப்படி இருந்தும் நமக்கு அப்படி ஒரு மரணம் வரும் அப்படின்ற ஒரு உணர்வு இல்லாமலே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம இங்கதான் நித்தியமா இருக்க போறோம். இந்த உறவுகள் தான் நமக்கு நித்தியமா இருக்க போகுது. அப்புறம் நம்ம சம்பாதிச்சது எல்லாம் நம்மளே தான் வச்சுக்க போறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டே இருக்கோம் இல்லைங்களா? மரணம்ன்றது அடுத்தவங்களுக்கு தான், நமக்கு கிடையாதுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கும் இல்லைங்களா? அதுதான் வந்து என்னது? ஒரு அறியாமையில் இருக்கிறதுக்கான ஒரு உணர்வு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம இந்த உலகத்துல இருக்கோம், கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல அப்படின்ற பட்சத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம மார்க்கம் என்ன? இதெல்லாம் எதனால இப்படி இருக்கு? யார் இதெல்லாம் படைச்சது? நம்ம எங்க போகணும்? எப்படி போகிறது மார்க்கம்? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு யார் ஒருத்தவங்க ஆன்மானா என்ன அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, எதனால இப்ப பாத்தீங்கன்னா இதே மாதிரி வாழ்க்கையாவது நம்ம போன ஜென்மத்திலயும் வாழ்ந்திருப்போம். நமக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கும், நமக்குன்னு ஒரு உறவுகள் இருந்திருக்கும். நம்ம அந்த ஜென்மத்துல மனிதர்களா இருந்தோம்னா நிறைய விஷயங்களை சேகரிச்சு வச்சிருப்போம், நல்லா படிச்சிருப்போம், நிறைய பொருட்கள்லாம் ஈட்டி வச்சிருப்போம். ஆனா இப்ப அவங்களே நம்ம முன்னாடி வந்தா கூட நமக்கு அவங்கள அடையாளம் தெரியாது இல்லைங்களா? அவ்வளவுதான் வாழ்க்கைன்றதே. இப்ப நம்ம இந்த ஜென்மத்துல அப்படிதான் இருக்கிறோம். நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட சுற்றுவட்டம் அப்படின்னு நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அடுத்த ஜென்மம் மனிதரா பிறந்து இவங்களே நம்ம முன்னாடி வந்தா கூட நமக்கு அவங்களே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அது மறுபடியும் நம்ம அடுத்த ஜென்மத்துல யாரெல்லாம் நம்ம கூட இருக்காங்களோ அவங்கதான் பிரதானம், இவங்களோட தான் நம்ம நிச்சயமா இருக்க போறோம் அப்படின்றதோட உணர்வோடையே தான் நம்ம வாழ்க்கை நம்ம வாழறோம்ல. இதுதான் அறியாமைன்றது, மாயையால மூடப்பட்டிருக்கோம் அப்படின்றது. அப்ப நித்தியமா நம்ம அப்ப இவங்களாம் விட்டுலாமான்னா கிடையாது. பகவான் எந்த இடத்துலயும் என்ன சொல்லல, எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போய் தவம் பண்ணு, என்னை வந்து பக்தி பண்ணி என்கிட்ட வான்னு சொல்லவே இல்லை. உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காமல் செய். அததான் பகவான் குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா கர்மயோகத்துல. அப்ப அதையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அப்போ பகவானால கொடுக்கப்பட்ட உறவுகள் இதெல்லாமே.
அந்த உறவுகள் எல்லாம் நம்மளால என்ன, நம்மளோட கடமையா நம்ம என்ன அவங்களுக்கு எல்லாம் செய்யணுமோ அதை நம்ம அவசியம் செய்யணும். ஆனா அளவா செய்யணும். நித்தியமா நம்ம இங்கதான் இருக்க போறோம், நித்தியமா இந்த உறவுகளோட தான் நம்ம இருக்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வாழ்ந்துகிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அந்த மாயை. அதுதான் வந்து நம்மளுக்கு அதை உணர்ந்தாலே நம்மளால கடமைகளை வந்து பற்று இல்லாமலே செய்ய முடியும். சரி, என்னோட கடமையா நான் முக்கியமா நம்ம குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கணும்னா, இந்த பகவத்கீதை, பாகவதம் இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு நல்லபடியா சொல்லி கொடுக்கணும். அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற பட்சத்திலேயே அவங்களால இப்போ உள்ள அந்த போட்டி, பொறாமை, அந்த தவறான விஷயங்கள்ல ஈடுபடுறது, இதுல இருந்தெல்லாம் அவங்களால நல்லபடியா ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். நம்ம நினைப்போம், பகவத்கீதை, பாகவதம்லாம் நம்ம கிட்ஸுக்கு கொடுத்தோம்னா அவங்க வந்து சன்னியாசம் வாங்கிடுவாங்க, அவங்க வந்து வாழ்க்கைய வாழ முடியாம போயிடுமே. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த உலகம் அவங்கள விடவே விடாது. சரிங்களா? எவ்வளவு இதுல வந்து ஆழ்ந்து ஆழ்ந்து அவங்க நம்மள கொண்டு போனாலும் அவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, இந்த உலகத்துல அவ்வளவு, அதுவும் கலிகாலத்துல அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிராப்தம் இருக்காது. எல்லாத்தையும் விட்டுட்டு போற அளவுக்கு மனநிலை வராது. அப்படின்னும் போது நம்ம அட்லீஸ்ட் அவங்களுக்கு இந்த மோட்டிவேஷனல் தெரப்பி, வாழ்க்கையோட வழிகாட்டி இல்லைங்களா இந்த பகவத்கீதை, பாகவதம். இத கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம முக்கியமா கொடுக்கணும். நம்ம ஒரு நல்லது நம்ம குழந்தைங்களுக்கு செய்யறோம். அதாவது வந்து நிறைய பணம் சேர்த்து வைக்கிறது. பணம் அப்படின்றது வந்து எப்பயுமே நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, எனக்கு அப்புறமும் என்னோட இன்னும் நிறைய தலைமுறைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இயல்பா இருக்கும் இல்லைங்களா. அப்படின்னும் போது நம்ம குழந்தைங்களுக்கு பக்தி, இந்த இது பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம சொல்லிக் குடுத்துட்டோம்னாலே, அவங்களால நல்லபடியா அவங்களால தன்னோட வாழ்க்கைய அமைச்சுக்க முடியும். அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். சரிங்களா? ஏன்னா எவ்வளவு நம்ம சேர்த்தாலும் அவங்களுக்கு அதெல்லாம் அனுபவிக்காத ஒரு சுக்ருதி இருக்கு. அ கஷ்டங்கள அனுபவிக்கிற சுக்ருதி இருக்குன்னா, அததான் அவங்களால செய்ய முடியும். நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும். அதே சமயத்துல நம்ம சேர்த்தே வைக்கலனாலும், அவங்க சந்தோஷமா நல்லபடியா எல்லா சுக்ருதிகளோட வாழ்க்கைய வாழற அந்த பிராப்தம் அவங்களுக்கு இருந்ததுன்னா, நம்ம சேர்த்து வைக்கணும்னே இல்ல. அவங்களுக்கு அது தானாவே அந்த பிராப்தம் கிடைக்கும். அதனால நம்ம அந்த எண்ணத்தோட நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் குடுக்க வேண்டியது இந்த நாலேட்ஜ். பகவத்கீதை, பாகவதம், பக்தி இத குடுக்கணும். அதே மாரி நம்மளும் அதுல நிலைச்சிருக்கணும். இதுதான் இப்ப உள்ள குடும்பத்திலும் சரி, நம்மள சுத்தி உள்ளவங்க கிட்டயும் சரி, நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளும் இதுல நல்லா நிலை பெற்று இருக்கணும். அப்படின்ற பட்சத்துல இப்போ என்ன புரிதலோட நம்ம இருக்கோம் அப்படின்னா, மரணம்ன்றது அடுத்தவங்களுக்கு மட்டும் இல்ல. நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம். 100,000கணக்கான, ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும், மரணத்துக்கு அப்புறம் படிப்போ, நம்மளோட குடும்பமோ, நம்மளோட எந்த ஒரு விஷயமும் இந்த அதாவது பொருளோ நம்ம கூட வரப்போறதில்ல. இல்லைங்களா? அப்போ இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும், தன்னை மரணமற்றது என்று நினைத்து, மரணத்திற்கு தயாராக இல்லை. மரணத்துக்கு தயார்ன்றது என்னன்னா, யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை நினைச்சு பகவானை அடையிறாங்களோ, அதுதான் நம்ம பாஸ் ஆயிட்டோம் அப்படின்றதுக்கான அர்த்தம். சரிங்களா? இல்ல அப்படின்னா மறுபடியும் நம்ம இந்த ஜட உலகத்திலே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்றதுதான் அர்த்தம். அப்போ இது இந்த உலகின் மிக அற்புதமான விஷயம் அப்படின்றது யுதிஷ்டிர மகாராஜர் குறிப்பிடுறாங்க. பாகவதத்துல ஒரு ஸ்லோகங்கள், இந்த மாதிரி பியூர் டிவோட்டிஸோட ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் ஆழ்ந்த அர்த்தத்தோட நம்ம படிச்சோம் அப்படின்னாலே நமக்கு அவ்வளவு புரிதல் வரும். இப்ப இந்த ஒரு ஸ்லோகத்துல நம்மளால இவ்வளவு எடுத்துக்க முடியுது அப்படின்ற பட்சத்துல இதே மாதிரி பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரி இருக்கு, துருவ மகாராஜ் ஸ்டோரி இருக்கு, அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரி இருக்கு. சரிங்களா? அது மாதிரி நிறைய பேருது இருக்கு. பரத் மகாராஜர் ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கு. அப்ப அவங்களோட பிரேயர்ஸ் எல்லாம் நம்ம ஒண்ணுத்தையும் ஆழ்ந்த அர்த்தத்தோட படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா, அதனால பாகவதம் முழுமையானது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, புராணங்கள்லயே. அதனால கண்டிப்பா நல்லபடியா ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடைய முடியும். மாதாஜி 8.6 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதா. ஜெயஸ்ரீ மாதாஜி வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். यं यं वापि स्मरन् भावं त्यजत्सन्ति कलेवरं तं तं एवेदि कौन्तेय सदा तद्भावभावितः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். அப்போ நம்ம விடலை விடும்போது நம்ம ஏதோ ஒரு ஆழ்ந்த ஆசை என்ன வச்சிருக்கோமோ இந்த உலகத்துல. சரிங்களா? ஒரு சிலவங்களுக்கு தன்னோட குழந்தைகள் மேல இருக்கும், இல்லைன்னா ஒரு சிலவங்களுக்கு தன்னோட சொத்து மேல இருக்கும். அந்த மாதிரி எது மேல ஆசை அதிகமா இருக்கோ அந்த நினைவு வரும். சரிங்களா? ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான் அப்படின்றதையும் பகவான் இந்த அத்தியாயத்துல குறிப்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ணரை அடைதல். கிருஷ்ணரை அடையிறதுன்றது பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு இறக்கும் தருவாயில பகவானை நினைக்கும் போது நம்ம பகவானையே நிச்சயமாக அடைவோம். அப்படி இல்லாத சமயத்துல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவா நம்மளுக்கு அடுத்த பிறவி, அடுத்த பிறவிக்கான ஆதாரமா அதுதான் அமையும். அதனால நம்ம ஆழ்ந்த ஆசைன்னு ஒண்ணு வைக்கிறோம் இல்லைங்களா, அதை ரொம்ப கவனமா வைக்கணும் அப்படின்றதுதான். சரிங்களா? அதுல நம்ம தவறான விஷயங்களை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா திரும்பவும் நம்மளுக்கு அடுத்த பிறவி அதோட
ஆதாரத்துலதான் கிடைக்கும். அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஜடபரதரின் வாழ்க்கை அப்படின்றது இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல 5.9 ஸ்லோகங்கள்ல உள்ள அதாவது ஐந்தாவது கேண்டோ 9வது அத்தியாயத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரத் மகாராஜர் அப்புறம் இன்னொன்னும் எல்லா டிவோட்டிஸும் பாத்தீங்கன்னா அரசர்களா தான் இருப்பாங்க. அதையும் வந்து நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அப்ப பிரிஸ்கிரைப் டியூட்டி கம் பக்தி ரெண்டும் கலந்ததுதான் பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பரத் மகாராஜ் சரிங்களா, இவங்க வந்து ரொம்ப சிறந்த அரசர், தர்ம வழியில ஆட்சி பண்றாங்க, எந்த ஒரு குறைபாடும் கிடையாது, நல்ல குடும்பம், எல்லாமே நல்ல ராஜ்யம், எல்லாமே சிறப்பா அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு, எந்த குறையும் இல்லாத வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி அப்படின்னு வந்து 4 விதமா அவங்க வாழ்க்கையை வாழ்வாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா நல்லபடியா அவங்க ஆட்சி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தன்னோட பிள்ளைக்கு அதுக்கான தகுதிகள்லாம் வந்துருச்சு, ராஜ்யத்தை பரிபாலிக்கிற தகுதி எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா ராஜ்யத்தை அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு கொஞ்ச காலம் அவங்க கிட்ட இருந்து அவங்க எப்படி ஆட்சி பண்றாங்கன்றத பார்ப்பாங்க. அதுதான் வானப்பிரஸ்தா காலம் சரிங்களா. அவங்க நல்லபடியா ஆட்சி பண்றாங்களா அப்படின்றதெல்லாம் கவனத்துல எடுத்துக்கிட்டு அதே சமயத்துல பக்தி மார்க்கத்துல இவங்களும் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து சன்னியாசியா இருக்கணும் இல்லைங்களா. அப்ப இவங்களும் அதுக்கு ப்ரிப்பரேஷன், அதே சமயத்துல குடும்பத்தோடும் சற்று தொடர்போடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்நியாசம் அப்படின்றது முழுக்க முழுக்க காட்டுல தவம் செஞ்சு அவங்க வந்து பகவானை அடையிறது, பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு அப்படின்றதுதான் அந்த காலத்துல எல்லாருடைய வாழ்க்கையோட முறையும் சரிங்களா. அப்படின்ற பட்சத்துல இது இப்பயும் கடைபிடிக்க முடியும் நம்மளால, இந்த கலியுகத்திலயும் இந்த முறையை நம்மளால கடைபிடிக்க முடியும். பிரம்மச்சரியம், கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசி அப்படின்றது. ஆனா காட்டுக்கு போகணும் கிடையாது, வீட்டுல இருந்து நம்ம நம்ம பகவான் மேல பக்தி செய்யறதுல நம்மள ஈடுபடுத்திக்கிறது அப்படின்றது. அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரத் மகாராஜர் என்ன பண்றாங்கன்னா அவ்வளவு எல்லா சௌகரியங்களும் செழுமையும் இருந்தது, எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க காட்டுக்கு சன்னியாசம், பகவானுக்கு பக்தி செய்யறதுல போனாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க குடிலுக்கு பக்கத்துல ஒரு ஆறு இருக்கும், அங்க வந்து ஒரு மான் வந்து தண்ணீர் குடிக்கிறதுக்காக வருது, அது பிரெக்னென்ட் டேட் சரிங்களா. அப்ப அந்த மான் தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா மான் பயந்த சுபாவம் இல்லைங்களா. அப்ப பின்னாடில இருந்து ஒரு சிங்கம் கர்ஜிக்கிற சத்தம் கேட்டோடனே அது பயந்து போய் அந்த தண்ணிக்குள்ளார விழுந்துருது. தண்ணியில விழுந்த உடனே அதோட பயத்திலேயே அதுக்கு அந்த குட்டி மானும் பிறந்துடுது. அப்ப ரெண்டும் தண்ணியில தத்தளிக்கும் போது பரத் மகாராஜர் பாக்குறாங்க, வேகமா ஓடி போய் காப்பாத்த முயற்சி பண்றாங்க. அம்மா தாய்மான காப்பாத்த முடியல, அந்த சின்ன குட்டி மானை வந்து காப்பாத்திட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வளர்க்க ஆரம்பிக்கும் போது அதுக்கு அம்மா இல்லைன்றதுனால அது மேல ரொம்ப பற்றுதல் இவங்களுக்கு வந்துருது. அதுக்கு ரொம்ப அன்போட அக்கறையோட அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செய்யறதுலயே அவங்க மனம் முழுக்க லயிச்சிருக்கு, அது மேல ரொம்ப பாசத்தோட இருக்காங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவங்க இவங்க என்னத்தை விட்டாங்க, ராஜ்யத்தை, அவங்களோட குழந்தைங்களை, அவங்களோட மனைவிய, என்ன இப்படி எல்லாத்தையும் சகல சம்பத்துக்களையும் விட்டுட்டு வந்தவங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, அந்த குட்டி மான் மேல ரொம்ப ஆசைப்பட்டுட்டாங்க. அதுக்காக எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த மானும் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தனியா வெளியில எல்லாம் போக ஆரம்பிச்ச உடனே அது லேட்டா வந்துச்சுன்னா பயந்துருவாங்க, அதுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல அது வராமலே போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு எப்பயுமே ஏற்பட்டுட்டே இருக்கும். அப்புறம் அது வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் சந்தோஷமாயிடுவாங்க. இப்படி வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு. பக்தியில இருந்து அவங்க விலகிடுறாங்க. இவங்க பாவா ஸ்டேஜ்ல வந்துடுறாங்க ஆக்சுவலா அந்த சமயத்துல சரிங்களா. அதாவது பக்திலயும் வந்து ஸ்டேஜஸ் உண்டு. அதுல வந்து பாவம் அப்படின்ற ஸ்டேஜ்ல அவங்க வந்தவங்க தான். அப்படி இருந்தும் அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அந்த மான் மேல பற்றுதல் வந்துருது. இப்படி அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருக்காங்க. அப்ப என்ன ஆனா ஒரு நாள் அந்த மான் வெளியில போச்சு, வரவே இல்ல. பயந்து போயிட்டாங்க இவங்க. அந்த மானுக்கு என்ன ஆச்சோன்ற கவலையிலே இவங்க என்ன ஆயிட்டாங்க, அவங்களோட உடலை விட்டுடுறாங்க. அதற்கப்புறம் என்ன பிறவி கிடைக்குது அப்படின்னு பார்த்தாங்கன்னா இவங்க ஒரு மானா பிறவி எடுக்கிறாங்க அடுத்த பிறவில. ஆனா தான் செஞ்ச அந்த டிவோஷனல் சர்வீஸ், பாவா ஸ்டேஜ்ல இருந்தாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்ல அவங்க இருந்ததுனால அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா முன்னாடி பிறவில அவங்க பரத் மகாராஜரா இருந்ததும், அந்த மான் மேல ஆசைப்பட்டு அவங்க வந்து அன்போடு இருந்ததும் இதெல்லாம் அவங்க ஞாபகத்துல இருந்ததுனால அந்த மான் பிறவியை அவங்க என்ன பண்றாங்க, கர்ம வினைப்படி நடந்திருக்குன்றத நினைச்சு அதை நல்லபடியா வாழ்ந்து முடிக்கிறாங்க. அதற்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு என்ன கிடைக்குது, ஒரு மனித பிறவி கிடைக்குது. அப்ப அவங்க எப்படி இருக்காங்கன்னா ஜடபரதர் அவங்க தன்னோட வாழ்க்கையை வாழ்றாங்க. ஜடபரதர் அப்படின்னும் போது ஜடம் மட்டும், அதாவது எந்த ஒரு உணர்வும் இல்லாத மாதிரி, இந்த அதாவது குணங்களோட சம்பந்தப்படாம இருக்கிறது, அதாவது எல்லாமே சரிசமமா பாக்குறது, எதோடும் சம்பந்தப்படாம இருக்கிறது, அந்த மாதிரி அவங்க தன்னை காமிச்சுக்கிட்டு அந்த வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க சரிங்களா. யாரு எல்லாரும் பார்க்கறதுக்கு வந்து அவங்கள ஒரு மேட் மேன் அப்படின்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு வந்து சுயநினைவு இல்லை அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனா வந்து அவங்க நல்ல நிலையில தான் இருப்பாங்க. ஆனா ஏதாவது மேல பற்று வந்துச்சுன்னா திரும்பவும் அதுக்கான கஷ்டத்தை அனுபவிக்கணும்ட்டு ஜடபரதர் மாதிரி அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா ஒரு ரகுகர்ணர் அப்படின்ற ஒரு ராஜா இருக்காங்க, அவங்களோட பல்லக்க தூக்கிட்டு வராங்க. அப்போ ஒரு ஆள் அவங்களுக்கு குறையுது அந்த பல்லக்கு தூக்க. உடனே அப்ப ஜடபரதர் அங்க நிக்கிறாங்க, அவங்களை கூட்டு பல்லக்கு தூக்க சொல்றாங்க. அப்போ வந்து ஜடபரதர் தூக்கும்போது கீழே கொஞ்சம் பூச்சிகள், எறும்புகள்லாம் இருந்தது.
அது மேல காலை வச்சிடக்கூடாதுன்ட்டு ஜடபரதர் வந்து கொஞ்சம் தாவி தாவி நடக்கிறாங்க. இதனால அந்த பல்லக்கு வந்து இயல்பா இல்ல. அப்ப அந்த ரகுகர்ணர் அவங்களுக்கு கோபம் வந்துருது. "உனக்கு பல்லக்கு கூட தூக்க தெரியாதா?" அப்படின்னு சொல்லி அவங்கள கண்டிக்கிறாங்க. அவங்கள திட்டுறாங்க. உடனே ஜடபரதருக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அப்ப அவங்களுக்கு ஆத்ம ஞானத்த அவங்க குடுக்குறாங்க. சரிங்களா? அத வந்து அவங்க கேட்ட உடனே ரகுகர்ணருக்கும் அது புரிதல் ஏற்பட்டு அவங்களும் ஆன்மீகத்துல ஈடுபடுறாங்க. ஜடபரதரும் நல்லபடியா அவங்க வாழ்க்கைய வந்து வாழ்ந்து பகவான் மேல பக்தி பண்ணி பகவானை அடையறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுதான் இறக்கும் தருவாயில் ஒருவன் தனது உடலை விடும்பொழுது எந்த நிலையில் எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அடைகின்றான் அப்படின்றது பாகவதத்துல உள்ள ஒரு ஸ்டோரி. ஜடபரதரோட வாழ்க்கை சரித்திரம். அதுல இருந்து நம்ம பார்த்தோம். அவங்க மானையே நினைச்சு உயிரை விட்டதுனால மானா பிறவி எடுத்தாங்க. மறுபடியும் பக்தி சேவையில் ஈடுபட்ட அந்த சுக்ருத்தினால மறுபடியும் அவங்க ஜடபரதரா பிறந்து பகவானை அடைஞ்சாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? மாதாஜி 8.7 ஸ்லோகம். சத்யா மாதாஜி படிக்கிறீங்க? அவசியம். கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. அவசியம் மாதாஜி. தஸ்மத் ஸ்வர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்ய ச மை யர்ப்பித்த மனோபுத்திர் யாம் ஏவைஸ்வஸ் யசம் ஷயே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so மச். நீங்களும் ரொம்ப நல்லா படிச்சிருக்கீங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி இல்ல. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை, சரிங்களா, கடமையான போரிடுதலை செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. அப்ப மார்க்கத்தை பகவான் குறிப்பிட்டு கொடுத்துட்டாங்க. ரொம்ப முக்கியமா சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிருக்காங்க? என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு, பகவானை எப்போ மனசுல, அப்போ நம்ம பார்க்கறதெல்லாம் பகவானா தெரியணும். பகவானோட அரவணைப்புல சம்பந்தத்துல பகவான் நம்ம இதயத்துல பரமாத்மாவா இருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை நம்ம மனசுல வச்சிருக்கும் போது பகவானோட அரவணைப்பு நமக்கு தெரியும். அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான, அர்ஜுனருக்கு விதிக்கப்பட்ட கடமை போரிடுதல், நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள். சரிங்களா? அப்போ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து கடமையா மட்டும் பற்றுதல் இல்லாம செய்யணும். அதுதான் தாமரையில நீர் போல அப்படின்ற விஷயத்துல நம்ம குழந்தைகளா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு என்ன தேவையோ ஆன்மீக அறிவை நல்லபடியா கொடுக்கணும். இந்த ஜட உடலை அவங்க பாதுகாப்பா இந்த உலகத்துல பாதுகாப்பா வாழறதுக்கான எல்லா விஷயங்களும் நமக்கு அவங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா அதுல பற்று இல்லாம பண்ணணும். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, சரிங்களா? அப்ப செய்யற செயலாம் பகவானுக்காக அர்ப்பணித்து. அதுல இன்னொன்னு முக்கியமா வந்துடும். என்னன்னா தர்ம வழியில நம்ம எல்லாரும் இருப்போம் அப்படின்றதுதான். உன்னுடைய மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம், மனம்தான் மத்ததுக்கெல்லாம் ஆசைப்படுது இல்லைங்களா இந்த ஜட வாழ்க்கையில. அப்ப அந்த மனத்தையும் புத்தியையும் வந்து நம்ம பகவான் மேல் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அப்ப பகவானையே எண்ணிக்கிட்டு நம்மளோட கடமையும் நல்லபடியா செஞ்சு பலன்கள்ல பற்றில்லாம எப்பயும் பகவான் மேலே நம்மளோட இந்த அலைப்பாயிரம் மனசை நிலைநிறுத்தி பகவானை நம்ம அடைவோம் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.8 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா மேம்? கேக்குது கேக்குதா மேம்? கேக்குது. மாதாஜி கேக்குது. அபியாச யோகயுக்தேன சேத்சா நான்யா காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்த நுச்சித சிந்தியதம். மாதாஜி கரெக்டா மாதாஜி? சிந்தையன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so மச் மாதாஜி. நல்லபடியா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்பொழுதும் தனது மனத்தை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியில் இருந்து சற்றும் பிறராது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான் அப்படின்றத நம்ம எங்க பார்க்கிறோம். அப்ப பகவானை தியானித்து, சரிங்களா, நம்ம மனசுல உள்ள பரமாத்மாவை எப்பயும் நம்ம மனசுல நிலைநிறுத்தி நம்ம சற்றும் பிறராது, இது ரொம்பவே முக்கியம். சரிங்களா? அதாவது எப்பயுமே நினைச்சிட்டு இருக்கணும் அப்படின்றத இங்க தாத்பரியம். நம்ம எப்பயுமே இப்ப நம்ம வந்து ஒரு டிராவல் பண்றோம் அப்படின்னா கூட நம்ம செய்யறது டிராவல் பண்ற வேலையா இருக்கும்.
நம்ம பஸ்லயோ இல்ல கார்லயோ டூ வீலர்ல நம்ம போவோம். ஆனா மனசு வந்து ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கும் இல்லைங்களா? அந்த மனசை நம்ம பகவான் மேல ஈடுபடுத்தணும். அதே மாதிரி சமைக்கிறோம் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா கையில வந்து சமையல் வேலையை தான் பண்ணும். ஆனாலும் மனசு ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு இருக்குங்களா? அப்ப அதையும் என்ன பண்ணணும்? பகவான் மேல. பகவான் மேலனா பகவான் எப்படி நினைக்கிறது அப்படின்னா அவங்களோட பாஸ்ட் டென்ஸ் எல்லாம் நினைக்கலாம். யசோதா அம்மாவோட பாஸ்ட் டென்ஸ் இல்லைன்னா நம்ம பகவத்கீதை ஸ்லோகங்கள் அதோட அர்த்தங்களை நம்ம வந்து நினைவுல கொண்டு வரலாம். இந்த மாதிரி அதாவது பகவான் நினைக்கிறதுக்குன்றது அவங்களோட ரூபம். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா பகவானை முழுமையா நம்ம கண்ணு ஃபுல்லா நிரப்பி கொண்டு வந்து அதை அப்படியே நம்ம மனசுல வச்சு வச்சு தியானிக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம வீட்டுல உள்ள அச்சா விக்கிரகம் நமக்கு பிடிச்ச ஒரு விக்கிரகங்கள் ஏதோ இருக்கும் இல்லைங்களா? அப்ப பகவானோட அச்சா விக்கிரகம் அதையும் நம்ம வந்து மனசுல வந்து அடிக்கடி நினைவுல ஏற்படுத்தலாம். பகவானோட திருப்பாதம் அதையும் வந்து நம்ம நினைவுல கொண்டு வந்துகிட்டே இருக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ், அப்புறம் குணங்கள். சரிங்களா? பகவானோட காருண்ய குணங்கள். அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகவான் வந்து பக்தர்களுக்காக எந்த அளவு வந்து இறங்கி வராங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு பகவானை நினைக்கிறதுக்கு. அப்ப இதெல்லாம் மனசுல நம்ம நிலைப்படுத்தி சற்றும் பிறழாது இந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சு நம்ம என்ன பண்ணலாம்? இல்லைன்னா இந்த மனம் என்ன பண்ணும்? நமக்கு இந்த மாதிரி நம்ம நினைக்கலன்னா நம்மளுக்குள்ள பிரச்சனைகளை தான் நினைவுல கொண்டுகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு அமைதி இல்லாத நிலைக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம பகவானை பத்தி இந்த மாதிரி அமைதியான மனதோட நினைக்கிறது இன்னும் சிறந்தது. நமக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சல் வராது. சரிங்களா? அப்ப இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். இது பாத்தீங்கன்னா பாகவதத்துல 6வது அத்தியாயம் கேண்டோல 1வது அத்தியாயம் அதுல உள்ள ஒரு ஸ்டோரி. இது பாத்தீங்கன்னா அஜாமிலா ஸ்டோரி. சரிங்களா? இது வந்து பாகவதத்துல உள்ள ஸ்டோரி அதோட ரெஃபரன்ஸ் தான். இது நம்மளுக்கு தெரிய வந்துடும். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஜாமிலா அப்படின்றவங்க ஒரு சிறந்த பிராமணர். கலியுகத்துல அப்படி ஒரு பிராமணர் கிடைக்கிறது ரொம்பவே சிரமம். அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப தன்னோட பிராமண இதுல வந்து அவங்க வந்து ரொம்ப சிறந்து இருக்காங்க. அர்ஜுனன் போர்ல சிறந்து இருக்காங்க இல்லைங்களா? சத்திரியனா குணத்துல எல்லாத்துலயும் அது மாதிரி பிராமணர்கள் இவங்க ரொம்ப சிறந்து விளங்குனாங்க. அப்படிப்பட்ட அஜாமிலா அவங்களுக்கு கல்யாணமாய் குழந்தைகள்லாம் உண்டு, பேரண்ட்ஸும் உண்டு. நல்லபடியா தன்னோட பிராமண வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் அவங்க தந்தைக்கு உதவி செய்யறதுக்காக காட்டுல போய் இந்த சுள்ளிகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? விறகுகள்லாம் அதெல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்காக அவங்க போறாங்க. அப்ப காட்டுல போகும்போது அவங்க ஒரு ஆணும் பெண்ணும் தகாத உறவுல இருக்கிறத அவங்க கவனிச்சிடுறாங்க. அது கவனிச்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க? சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த சுள்ளிகள்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. மனம் ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் என்னது? புலனின்ப பொருட்கள் அது ஆசைப்பட்டுடுச்சு அப்படின்னா பந்தம் ஏற்படும். அது காமமா மாறும். கிடைக்காத பட்சத்துல கோபமா மாறும்ல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? வீழ்ச்சி அடைகிறோம்னு. அப்ப அப்படிப்பட்ட மனசு அவங்க என்ன ஆயிடுச்சு? அது தப்பான விஷயத்துல அது ஆசைப்பட்டுடுச்சு. உடனே அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா திரும்ப திரும்ப அவங்க அந்த பெண்ணை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப அந்த பெண் மேல ஈடுபாடு வந்துருது. சரின்னு சொல்லிட்டு அந்த பெண் கிட்ட போய் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னை கல்யாணம் பண்ணிக்கும்படி சொல்றாங்க. அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து பிராமணனா இருக்கீங்க, உங்களோட வருமானம் எனக்கு பத்தாது, ஆனால் நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் என்ன வேணாலும் பண்ணி நான் உனக்கு தேவையான எல்லாத்தையும் பூர்த்தி பண்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் நடந்ததும் 2 பேருக்கும் 10 பிள்ளைகள்லாம் பிறக்குறாங்க. அப்ப அந்த பிராமண வாழ்க்கையில அவங்க என்னெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அது எதுவுமே அந்த பெண்மணிக்கு பத்தல. அப்போ நிறைய பணம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கேட்க இவங்க என்ன பண்றாங்க? பொய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து திருட ஆரம்பிக்கிறாங்க. வழி புரோக்கர்கள்ட்ட எல்லாம் வந்து மிரட்டி பணம்லாம் வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு அவங்க வந்து தன்னை தாழ்த்தி எல்லா செயல்களும் அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க நிறைய தவறுகள் செய்ய என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாபங்கள் நிறைய வந்து சேர்ந்துருது. அப்ப என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த 10வது குழந்தை ஒரு குழந்தை பிறக்கும். அதுக்கு பேர் நாராயணான்னு அவங்க வந்து பெயர் வச்சிருப்பாங்க. அந்த பெயர் உள்ள அந்த குழந்தை மேல அவங்களுக்கு ரொம்ப பற்றுதல் அதிகம். சரின்னு அப்ப அவங்களுக்கும் வயசாயிடுச்சு. இறக்கும் தருவாய் அவங்க அடையிறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கடைசி பிள்ளை மேல பற்றுதல் அதிகமா இருந்தது இல்லைங்களா? அதனால அந்த பிள்ளைய வந்து நாராயணான்னு கூப்பிட்டாங்க. சரிங்களா? இறக்கும் தருவாயில. உடனே விஷ்ணு தூதர்கள் வந்துடுறாங்க. யம தூதர்களும் வந்துடுறாங்க. சரிங்களா? விஷ்ணு தூதர்கள் வந்த உடனே என்ன சொல்றாங்கன்னா யம தூதர்கள்கிட்ட நீங்க வந்து இவங்களை ஒண்ணும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே யம தூதர்கள் சொல்றாங்க, இவங்க பாபங்கள் செய்யாம இல்லவே இல்லை, நிறைய பாபங்கள் செஞ்சிருக்காங்க வாழ்க்கையில. அதுவும் பிராமணர் இருந்து நிறைய பாபங்களை செஞ்சுட்டாங்களே, அதனால நாங்க தான் இவங்களை கூட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா விஷ்ணு தூதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமல பகவானோட நாமத்தை, பகவான் வேறு பகவானோட நாமம் வேறு கிடையாது. பகவானோட நாமமும் பகவானும்
ஒண்ணு அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதனால தான் நாம சங்கீர்த்தனம் நல்லபடியா பண்ணணும். 10 நிமிடம் தான் ஆகும் ஒரு நாளைக்கு 108 தடவை சொல்றது. நம்ம நல்லபடியா சொல்லணும். இது ஆரம்ப நிலை. அதுக்கப்புறம் நிறைய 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 நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான். 4 தடவை நம்ம சாண்டிங், அதாவது 108 தடவை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கிரந்தி அப்படின்னு அதுக்கு பெயர். சரிங்களா? அது என்னன்னு நாட்டு முடிச்சு, கிரந்தின்றது முடிச்சு. 4 தடவை நம்ம 108 தடவை நம்ம வந்து சாண்டிங் பண்ணோம்னா அது வந்து பகவானுக்கும் நமக்கும் ஒரு முடிச்சு போடுங்களாம், அந்த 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 4 ரவுண்ட் சாண்டிங். அதே மாதிரி நம்ம 8 அதுக்கப்புறம் வந்து 16 அப்படின்னு நம்ம வந்து அதிகப்படுத்த நமக்கும் பகவானுக்குமான அந்த சம்பந்தம் இன்னும் இறுக்கமா ஆகும். அதனாலதான் நிறைய சாண்டிங் பண்ணணும். ஆரம்பத்துல கண்டிப்பா எவ்வளவு வேலை இருந்தாலும் பிடிக்குது அதெல்லாம் கணக்கே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், சாண்டிங் பண்ணணும் பகவான் நாமத்தை. அதுவும் கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. சரிங்களா? அப்ப இப்ப என்ன ஆகுது, அஜாமில வந்து யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையில ரொம்ப வாக்குவாதம் வருது. இதெல்லாம் அஜாமில பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது, பகவானோட நாமத்தை தெரியாம சொன்னதுக்கு இவ்வளவு உயர்வா. அப்ப நம்ம நல்லபடியா நம்மளோட பிராமணன் வாழ்க்கை நம்ம வாழ்ந்திருந்தா நம்மளும் சிறந்த முறையில நம்ம பகவானை அடைஞ்சிருக்கலாமே அப்படின்னு அவங்களுக்கு ஏற்படுது இல்லைங்களா, ஒரு புரிதல். அந்த நிலையில தான் நம்மளும் இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நமக்கு வந்து எப்பயுமே நம்மளுக்கு அந்த நிலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் கிடையாது. அஜாமிலாவோட அந்த இது வந்து பாகவதத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டோரி. சரிங்களா? அதனால சாஸ்திரத்துல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஸ்டோரி தான். இப்ப நம்ம எல்லாரும் அஜாமிலா நிலையில இருந்து நம்ம கவனிக்கிறோம் யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் உள்ள வாக்குவாதத்தை. இப்ப அஜாமிலாவுக்கு ஒரு புரிதல் ஏற்படுது இல்லைங்களா? அப்புறம் யமதூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா போயிட்டு யமதர்மராஜா கிட்ட சொல்றாங்க, வந்து இந்த மாதிரி என்ன வந்து அஜாமிலாவை விஷ்ணு தூதர்கள் வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே யமதர்மராஜா சொல்லுவாங்க, யார் ஒருத்தங்க பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறாங்களோ, யார் ஒருத்தங்க துளசி மணி மாலை போட்டிருக்காங்களோ, யார் வந்து பகவான் மேல பக்தியோட இருக்காங்களோ அவங்கள என்ன எக்காரணத்தை கொண்டு நீங்க தொடவே கூடாது அப்படின்னு வந்து யமதர்மராஜா சொல்லிடுவாங்க. அப்புறம் அஜாமிலாவை விஷ்ணு தூதர்கள் வந்து எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பி அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து அப்ப ஹரித்வார்ல அஜாமிலா என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளவு எல்லாம் கண்கூடா பாத்துட்டாங்க இல்லைங்களா, யம தூதர்கள் விஷ்ணு தூதர்கள் எல்லாத்தையும் தாத்பரியம் நல்லபடியா நமக்கும் தெரிஞ்சது, அஜாமிலாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, அடுத்த வாழ்க்கைய இனிமேல் வர வாழ்க்கை தான் நமக்கு அந்த அடுத்த வாழ்க்கை. சரிங்களா? நல்லபடியா அவங்க என்ன பண்ணாங்க, பகவானோட நாமத்தை நல்லபடியா உச்சரிச்சு அவங்க பகவானை அடைஞ்சாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்டோரியில நம்ம தெரிஞ்சுக்கிறது பகவான் மேல பக்தி செய்யறது எவ்வளவு உயர்வுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.9 ஸ்லோகம் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணியாசம் அனுஸ்மரேத்யஹம் சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசः பரஸ்தாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவர் தியானம் செய்ய வேண்டும். இப்ப நம்ம தியானம் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? பகவானை வந்து ஏன்னா பகவான் இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, சற்றும் பிறழாது பகவானா பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்பொழுதும் தனது மனத்தை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன். அப்ப பகவானை பத்தி நம்ம நினைக்கணும். அப்ப எப்படிலாம் நம்ம நினைக்கலாம் அப்படின்றதான் பகவான் நமக்கு நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க நல்லபடியா. எல்லாம் அறிந்தவர், பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாம் தெரியும் பகவானுக்கு. மிகவும் பழமையானவர், ஆதி அந்தம், அதாவது சர்வகாரண காரணம் இல்லைங்களா, ஆதி புருஷர் பகவான். அப்ப கட்டுப்படுத்துபவர், எல்லாமே அவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கு இல்லைங்களா. நம்ம சொல்லி சூரியன் வரப்போறது இல்ல, நம்ம சொல்லி சூரியன் மறைய போறது இல்ல, நம்ம சொல்லி நம்ம துன்பங்கள் நம்மள வராம இருக்க போறது இல்ல, நம்ம சொல்லி நம்ம சந்தோஷங்கள் நம்ம கிட்ட வந்து சேர போறது இல்ல. அப்படின்னும் போது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது யாரு, பகவான். அணுவை விட சிறியவர். சரிங்களா? ரொம்ப அணுவை விட சிறியவங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். எவ்வளவுதான் நம்ம இந்த மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்ல பகவான் இப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்களோ இந்த முக்குணங்களோட அடிப்படையில நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணாலும் முடியாது. பக்தி சேவையால மட்டுமே பகவானை புரிந்து கொள்ள முடியும். அப்ப எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர். பக்தியால மட்டுமே பகவானை புரிந்து கொள்ள முடியும். ரூபமுடைய நபர், பகவானுக்கு உருவம் உண்டு, ஷியாமசுந்தர் ஃபார்ம். சரிங்களா? திரிபங்கா ஃபார்ம்,
இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, பகவான் ஃப்ளூட் வச்சுக்கிட்டு கால் இப்படி வச்சு இங்க காலில் ஒரு பெண்டு, இடுப்புல ஒரு பெண்டு, கழுத்துல ஒரு பெண்டு, இதான் திரிபங்கான்னு சொல்லுவாங்க. சரிங்களா, இந்த மாதிரி அழகான ரூபம் உடையவங்க. அதுக்கப்புறம் சூரியனை போன்று பிரகாசமானவர். பகவானோட பிரகாசம் வந்து அளவிடவே முடியாது. சரிங்களா, அந்த அளவுக்கு. ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர். அப்புறம் இந்த ஜட இயற்கைன்றது முக்குணங்கள் எல்லாம் கடந்து இருக்கிறாங்க. இதை படைச்சதே பகவான் என்று பரமபுருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். இவ்வளவு இருக்கு பகவானை பத்தி நினைவில் கொள்றதுக்கு. சரிங்களா. மாதாஜி ஸ்லோகங்கள் ஓகே, இது இல்ல. நெக்ஸ்ட் இந்த விரிவாக்கம் நம்ம வந்து இது கோலோக சார்ட் அப்ப நம்ம பார்க்கலாம். மாதாஜி 8.15 ஸ்லோகம். நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானஹ சம்சித்திம் பரமாம் கதாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ so much. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள், நம்ம நேற்றுக்கே பார்த்தோம் இல்லைங்களா, ஞானி மகாத்மா அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு யார் ஒருத்தவங்க பகவானை பிறழாமல் மனசுல நிலை நிறுத்தி தியானம் பண்ணணும். அதுவும் பகவானே சொல்லிட்டாங்க என்னென்னலாம் நினைச்சு பகவான் நம்ம தியானம் பண்ணலாம் அப்படின்றத. அப்படி யாரெல்லாம் இருக்காங்களோ, சரிங்களா, அப்படி இருக்கிற மகாத்மாக்கள், பக்தியில் முன்னேற்றமுள்ள மகாத்மாக்கள் முற்றிலும் துன்பம் நிறைந்த, அதாவது பகவானை அடைஞ்ச பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை அப்படின்றத பகவான் குறிப்பிட்டுட்டாங்க. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். அப்போ ஒரு ஆத்மா பக்தியில முன்னேற்றம் அடைஞ்சு பெர்ஃபெக்ஷன் அடையிறதுதான் இருக்கலே மிக உயர்ந்த பக்குவம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்டவங்க நித்திய சூரிகளா பகவான் கிட்ட எப்பயுமே நித்தியமா இருப்போம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளுடைய அல்டிமேட் கோல் என்னன்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா. ஒரு ஆத்மாவா நம்ம என்ன செய்யணும், நமக்கு மரணம் கிடையாது, இந்த சரீரத்துக்கு தான் மரணம், இந்த சரீர சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தற்காலிகம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப பகவான் தான் நித்தியமானவங்க, நம்ம இதயத்துல எப்பயும் வசிக்கக்கூடியவங்க. அவங்க கிட்ட நம்ம எப்படி இருக்கணும், அவங்கள நம்ம பக்தியில நம்ம அவங்கள அடையணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.16. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோட்டீஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா ரீட் பண்றீங்களா? உங்களை மியூட் பண்ணி. சத்யா மாதாஜி பண்றாங்க. படிக்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆ பிரம்மம் புவனாலோகா புனர் ஆவர்தினோ அர்ஜுன யாம் மாம் உபேத்ய து கௌந்தேயே புனர்ஜன்ம ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you so much. ஜட உலகில் மிக உயர்ந்த லோகங்களிலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. அப்போ ஜட உலகத்துல மிக உயர்ந்த லோகம்ன்றது சத்தியலோகம், சரிங்களா. மிக தாழ்ந்ததுன்றது பாதாள லோகம். 14 பிளானட்டரி சிஸ்டம்ஸ் உண்டு, லோகங்கள் உண்டு. அதுல வந்து மிக உயர்ந்ததுன்றது சத்தியலோகம். ஆனா இங்க நம்ம இப்ப பார்க்கறது என்னன்னா, சத்தியலோகம்ன்றது பிரம்மா உள்ள இடம், சரிங்களா. நம்ம மனிதர்கள் என்ன பண்ணுவோம், நல்ல செயல்கள் செஞ்சா சொர்க்கம் போவோம், தவறுகள் செஞ்சா நரகம் போவோம் இல்லைங்களா. அப்ப அந்த 3 லோகங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் நம்ம நினைப்போம் நம்ம நிறைய தான தர்மம் எல்லாம் பண்ணி நம்ம வந்து சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, அங்கேயும் என்ன உண்டு, கலவரம் உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. எப்பயும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் என்ன இருக்கும், போட்டி இருந்துகிட்டே இருக்கும். தேவர்களுக்கு எப்பயும் பயம் இருக்கும். இந்திரனுக்கு கேட்கவே வேண்டாம், தன்னோட பதவிக்கு யார் எப்போ வந்துருவாங்களோன்ற பயத்தோடய அவங்க இருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அங்கேயும் என்ன இருக்கும், அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. சந்தோஷங்கள் வேணா நிறைய இருக்கும், ஆனா வந்து அங்கேயும் அமைதியும் இது நிம்மதியும் இருக்காது. அப்ப கலவரம் நிறைந்த ஸ்வர்க்கம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் நம்ம வாழ்ற இந்த பூமி, அதுலயும் நம்ம நித்தியமா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்ல, நிதர்சனமா நிறைய கஷ்டங்கள் சச்சரவுகள் எல்லாமே உண்டு, இயற்கை சீற்றங்கள்லாம் உண்டு. அதே மாதிரி நரகம், அதுவும் கேட்க வேண்டாம். அது எப்படியுமே தவறுகள் செஞ்சு அங்க மிக கொடூரமான தண்டனைகள் நடக்கிற ஒரு இடம். அப்ப அதுவும் கலவரம் நிறைந்த ஒரு இடம் தான். அப்ப ஜட உலகின் மிக உயர்ந்ததுன்றது சொர்க்கலோகம். அதுல இருந்து அதே மாதிரி கீழே தாழ்ந்த உலகம் வரை அனைத்தும் பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. பிறப்பிறப்பு எல்லாத்துலயுமே உண்டு. இந்திரனுக்கும் ஆயுள் காலம் உண்டு, பிரம்மாவுக்கும் ஆயுள் காலம் உண்டு இல்லைங்களா. அது மாதிரி நம்ம போய் அனுபவிச்ச சந்தோஷங்கள் முடிஞ்சது திரும்பி நம்ம இந்த பூலோகத்துல பிறந்து மறுபடியும் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிப்போம். அது மாதிரி கஷ்டங்களுக்கு தண்டனைகள் அனுபவிச்சுட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவோம், தவறுகளுக்கு மறுபடியும் இந்த பூமியில பிறப்போம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப மாறி மாறி
பிறப்பிறப்பு நடக்கக்கூடிய இடமே. ஆனால் குந்தின் மகனே, என்னுடைய இடத்தை பகவானோட லோகம் வைகுண்டம் கோலோகம் அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பகவானோட லோகத்துக்கும் ஜட உலகத்துக்கும் உள்ள வித்தியாசங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மாதாஜி 8.17 to 19. 19 ஸ்லோகம் பாதி தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அப்ப 8.17 18 வாசிச்சு கொடுங்க. श्रीधर प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्णा। सहस्रयुगपर्यन्तमहर् यद्ब्रह्मणो वितुः ऋतुरात्रिं युगसहस्रान्तां ते अहोरात्रविदो जना अवक्त्याद् व्यक्तयः सर्वा प्रभवन्त्यमहाकमेः तात्याकमे पर्यन्ते तत्रैव्याव्यक्तसंस्तुते। हरे कृष्णा। Thank you so much, பிரபுஜி. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றன. பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிகின்றனர் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த ஜட உலகத்தோட தாத்பரியம் நிதர்சனத்தை நம்ம இதுல பார்க்கிறோம் இந்த ஸ்லோகங்கள்ல. என்னன்னா மனித கணக்கின்படி நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா 4வது அத்தியாயத்திலே 1000 முறை இந்த திவ்ய யுகங்கள் சுழற்சி எடுக்கும்போது பிரம்மாவோட ஒரு பகல், அதே மாதிரி ஒரு 1000 முறை சுழற்சி எடுக்கும்போது திவ்ய யுகங்கள் பிரம்மாவோட ஒரு இரவுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி பகல் பிரம்மாவோட பகல் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்தத்திலிருந்து தோன்றாங்க அப்படின்னு. அவ்யக்தம்ன்றது என்னன்னா இப்ப நம்மளாம் நைட்டு உறங்குறோம் இல்லைங்களா? காலையில ஏஞ்சி வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறோம், மறுபடியும் என்ன பண்றோம், நைட் வந்து ரெஸ்ட் எடுக்கிறோம், உறங்க போயிடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பிரம்மாவோட பகல் அப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே ஆக்டிவா இருக்கும், இந்த 14 லோகங்களும். பிரம்மாவோட இரவு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பிரளயமே வந்து 5 வகைப்படும், 4 வகைப்படும் அப்படின்றது. சரிங்களா? மகா பிரளயம், அப்புறம் நித்திய பிரளயம் அப்படின்னு வந்து 4 வகைகள் உண்டு. அதுல பிரம்மாவோட ஒரு நாள் முடிஞ்சு வர பிரளயம் தான் இது. அப்ப பிரம்மாவோட ஒரு பகல் முடிஞ்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 உலகங்களும் பூலோகம், பூர்லோகம், சொர்க்கலோகம் இதெல்லாம் தண்ணீர்ல மூழ்கிடும். அது மகர லோகத்துல உள்ளவங்க தபலோகத்துக்கு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு இருக்கும் பிரம்மாவோட இரவு முழுக்க. மறுபடியும் பிரம்மாவோட பகல் வரும்போது மறுபடியும் எல்லா உலகங்களும் அதோட இயல்புக்கு வந்துடும். சரிங்களா? அப்ப அந்த அவ்யக்தன்றது அந்த நீர்ல மூழ்கி இருக்கிறது, எந்த ஆக்டிவிட்டிஸும் இல்லாத இருக்கிற ஒரு நிலைப்பாடு. அப்ப பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது அவர்கள் அனாதரவாக அழிகின்றனர் அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். இது இந்த ஜட உலகத்தில் உள்ள தாத்பரியம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.20. जय श्री माता जी हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। परस्तस्मास्तु भावोऽन्यो अव्यक्तो व्यक्तसनातनः यस सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் இப்ப நம்ம ஜட உலகத்தோட தாத்பரியத்தை பார்த்துட்டோம். இப்ப பகவான் அவங்களோட திவ்யமான யுகம், இது உலோகம், அதை பத்தி சொல்றாங்க. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால், தோன்றி மறையுது இல்லைங்களா? அவ்யக்தம் மறுபடியும் தோன்றுது, மறுபடியும் அவ்யக்தம் இருக்கு இல்லைங்களா? அப்ப தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றும் தோன்றாத இயற்கை, சரிங்களா, மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது, என்றும் அழியாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழியும் பொழுதும் அப்பகுதி அழிவதில்லை. இந்த மாற்றங்கள் எல்லாம் எதுக்கு மட்டும்தான்? இந்த ஜட உலகத்துக்கு மட்டும்தான், பகவானோட உலகத்துக்கு கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 8.24-25. श्री विद्या माता जी हरे कृष्णा। சொல்லிட்டான் மாதாஜி. 24 ஆமா? 24-25. 24 மட்டும் சரி மேம். அவசியம். அக்னி ஜோதிர்கோ சுக்லஹ ஷண்மாச உத்தராயணம் தத்த
प्रयात गच्छति ब्रह्म ब्रह्मविदो जनाः हरे कृष्ण 23 அவசியம் மாதாஜி. धूम्रो रास्तिस्थ कृष्णः क्षणमास दक्षिणायनं तत्र चन्द्रमसं ज्योतिर्योगिर्प्राप्य निवर्तते ஹரே प्रणाम கிருஷ்ணா. माताजी பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 24 25ல பரபிரமனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்ப்பிறையில் உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த இந்த மார்க்கம் வந்து யோகிகளுக்கான மார்க்கம். சரிங்களா? யார் ஒருத்தவங்க மனதெல்லாம் பகவானை நிலைநிறுத்தி புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல்ல கொண்டு வந்து, இப்ப பீஷ்மர் அவங்கள நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த உத்தராயண காலத்துல தான் தன்னோட உடலை வந்து அவங்க விடணும் அப்படின்னு வந்து அவங்க பொறுமையா காத்திருந்தாங்க இல்லைங்களா? அவங்க நினைக்கும் பட்சத்துல அவங்க அந்த உடலை விடக்கூடிய அந்த ஒரு பிராப்தம் இருந்தது இல்லைங்களா? அந்த யோகிகளும் அந்த மிஸ்டிக் பவர்ல அவங்க நிறைய இருக்கும் இல்லைங்களா? ஆத்ம பலம். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி காலத்துல என்னன்னா அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளி நிறைஞ்ச நேரத்துல அக்னி தேவனின் ஆதிக்கத்துல பகலில் நல்ல நேரத்தில் வளர்ப்பிறையில் உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது அவங்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா நினைச்ச நேரத்துல உயிரை வந்து விடுறதுன்றது யோகிகளுக்கு மட்டுமே முடியக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புகையிலும் இரவிலும் தேய்பிரையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த மார்க்கத்துல உள்ளது என்ன மார்க்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து இருட்டுல தேய்பிரையில சூரியன் தெற்கு நோக்கி போற 6 மாதங்கள்ல இந்த உலகை விட்டு போற யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, சந்திரலோகம் வரைக்கும் அவங்க போவாங்க. அங்கேருந்து மறுபடியும் இந்த பூமிக்கு திரும்பி வருகின்றனர். மறுபடியும் பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 8.28 ஸ்லோகம். वेदेषु यज्ञेषु तपस्सु चैव दानेषु यत्पुण्यफलं प्रदिष्टम् अत्येदितः सर्वमिदं विदित्वा योगी परं पानमुपैति चात्यं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன், இதெல்லாம் வந்து யாரு பக்தியில ஈடுபடலையோ அவங்களுக்கான மார்க்கங்கள். சரிங்களா? பக்தி சேவையில ஈடுபடாதவங்களுக்கான மார்க்கங்கள். அதே பக்தி தொண்டில் ஈடுபட்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன், சரிங்களா? வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதையை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். அப்ப வேதம் படிக்கிறதுனால, யாகம் செய்யறதுனால, தவம், தானம், கர்மம், ஞானம் இந்த பாதைகள்லாம் மேற்கொள்றது, கர்மயோகம், ஞான யோகம். சரிங்களா? இதெல்லாம் செய்யறதுனால என்னென்ன பலன்கள் அவங்களுக்கு ஏற்படுமோ அந்த பலன்கள் எல்லாம் எதுலயும் அவங்களுக்கு கிடைச்சிருதான். பகவானுக்கு பக்தி சேவையில 9 வகையான பக்தி சேவையில ஈடுபடுறதன் மூலியமாவே அவங்களுக்கு கிடைச்சிருது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். தனித்தனியா ஒண்ணா நம்ம செய்ய வேண்டாம். பகவானுக்கு பக்தியிலே எல்லாமே அடங்கிடும். அப்ப இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில் ஈடுபடுறாங்களோ அவங்க அனைத்து நன்மைகளையும் பெற்று பகவானை அடையிறாங்கன்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்ப கோலோக சார்ட் நம்ம பார்த்துலாம். கோலோக சார்ட்ன்றது 5வது கேண்டோல பாகவதத்துல உள்ள ஸ்லோகங்கள் அடிப்படையில செய்யப்பட்ட சார்ட் இது. சரிங்களா? ஸ்லோகங்களின் அடிப்படையில, பாகவத ஸ்லோகங்கள் அடிப்படையில செய்யப்பட்ட சார்ட் இது. இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இங்க இருக்கு இல்லைங்களா? இது வந்து கோலோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது வைகுண்டம். இந்த முழுக்க பிரகாசமா இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் பிரம்மஜோதி அப்படின்றத பார்க்கிறோம். இதற்கு கீழே இருக்கீங்களா இந்த பிரஜா நதி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து இந்த பொருள் உலகங்கள்லாம் மிதந்துகிட்டு இருக்கும். நம்ம மட்டும் இல்ல, நம்ம கூட நிறைய பொருள் உலகங்கள் நம்ம கூட இப்ப மிதந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ எங்க கோலோகம் இதுதான் பகவான் கிருஷ்ணர் இருக்கக்கூடிய இடம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய மஞ்சரிஸ், அஷ்டசாக்கிஸ், பகவானுக்கான நண்பர்கள், அப்புறம் ராதா ராணியோட தோழிகள், இவங்க எல்லாம் வந்து யசோத அம்மால நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அந்த மகாராஜ், அந்த மாதிரி இவங்க எல்லாரும் பகவானோட உன்னதமான அன்பு உள்ளவங்க எல்லாரும். சரிங்களா? எந்த பலனையும் எதிர்பார்க்காம பகவானோடைய பக்தியோட உள்ளவங்க இங்க இருப்பாங்க அப்படின்றது. இது வந்து வைகுண்டம். வைகுண்டம்ன்றது நாராயண ஸ்வரூபத்துல பகவானை நம்ம பார்ப்போம். அங்க வந்து மகாலட்சுமி தாயாரோட அவங்க சேவை கொடுப்பாங்க. இது வந்து ஐஸ்வர்ய பாவத்துல பகவானை வழிபாடு பண்றவங்க யாரெல்லாம் கிருஷ்ணர் வடிவத்துல இல்லாம ஐஸ்வர்ய பாவத்துல, ஐஸ்வர்ய பாவம்ன்றது கிருஷ்ணர் மேல இப்ப யசோதா அம்மாவுக்கும் பகவானுக்கும் இந்த 5 ரசங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி 5 ரசங்கள்ல
பக்தி பண்றவங்க கோலோகம் அடைவாங்க. அதே வந்து நாராயணரா 400 ஃபார்ம்ல வாசுதேவரா பகவானை வழிபாடு பண்றவங்க, பெருமாளை வழிபாடு பண்றவங்க, ஒரு பக்தி அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா பகவான் மேல வந்து ஒரு பிரமிப்பு இருக்கும், மரியாதை கலந்த ஒரு பக்தி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி பக்தி பண்றவங்க வைகுண்ட லோகத்தை அடைவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம ஜோதின்றது இந்த பிரம்மன் ரிலேஷன் பரமாத்மா ரிலேஷன் பார்த்தோம் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து இந்த பக்தி சேவை இருக்காது, ஆனா பகவானை மனதில் நிறுத்தி தவம் மட்டும் பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்களும் அடையக்கூடிய இடம் தான் இந்த பிரம்ம ஜோதி அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க சதாசிவ லோகம் இருக்கு, சரிங்களா? இதுக்கப்புறம் விரிவாக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணர் ஸ்வயம் அவங்கதான் ஆரம்பம். அவங்கல இருந்து பலராமர் வருவாங்க, பலராமர்ல இருந்து வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தர் அப்படின்னு 4 பிரிவுகளா வரும். அந்த சங்கர்ஷ்ணர்ல இருந்து மறுபடியும் வந்து நாராயணர் வருவாங்க, மறுபடியும் நாராயணர்ல இருந்து வாசுதேவர், அனிருத்தர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன் வருவாங்க. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு அப்படின்ற விரிவாக்கம் வரும். அந்த மகாவிஷ்ணுல தான் வந்து 3 விஷ்ணு நம்ம பார்ப்போம். ஒருத்தவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்ணோதய கஷாய் விஷ்ணு, இந்த வெஜா நதியில உள்ளவங்க. அப்புறம் வந்து கர்ப்போதய கஷாய் விஷ்ணு, ஒவ்வொரு ஜட உலகத்தில் உள்ளவங்க. அப்புறம் ஷீரோதய கஷாய் விஷ்ணு, ஒரு ஆத்மா கிட்டையும் உள்ளவங்க, ஒரு லிவிங் என்டிட்டிலையும் மனதில் இருக்கிறவங்க, பரமாத்மாவா இருக்காங்க. நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லைங்களா? யக்ஞர் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா நம்ம? அப்போ பரமாத்மாவா இருக்கிறவங்க அவங்கதான் ஷீரோதய கஷாய் விஷ்ணு. அப்போ 3 விஷ்ணு நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? விரிவாக்கத்துல ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர்ல இருந்து ஃபர்ஸ்ட் விரிவாக்கத்துல பலராமர் வருவாங்க, பலராமர்ல இருந்து வாசுதேவர், அனிருத்தர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னன் வருவாங்க. அதுல சங்கர்ஷ்ணர் இவங்கெல்லாம் வந்து ஒரு குணத்துக்கு அதிபதிகளா இருப்பாங்க, சரிங்களா? அதுல சங்கர்ஷ்ணர்ல வந்து நாராயணர், நாராயணர்ல இருந்து மறுபடியும் வந்து 4 விரிவாக்கங்கள், வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னர். மறுபடியும் அந்த சங்கர்ஷ்ணர்ல இருந்து விஷ்ணு, மகாவிஷ்ணு அப்படின்னு வருவாங்க. அதுல 3 விதங்கள். ஒண்ணு வந்து கார்ணோதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க, கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க, ஷீரோதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க. இவங்கதான் இந்த ஜட உலகங்கள் இவங்க கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? இதுதான் கோலோக சார்ட். இது கோலோகம். இங்க முழுக்க முழுக்க கிருஷ்ணரோட நம்ம 5 ரசங்கள், அதுல நம்ம ஈடுபாடோட பக்தி சேவையில ஈடுபடுவோம். வைகுண்டம் மரியாதை கலந்த பக்தியோட நாராயணருக்கு நம்ம பக்தி சேவையில நம்மளால ஈடுபட முடியும். இதுதான் வந்து இந்த பொருள் உலகம் உள்ள இடம், சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா இதுதான் சதாசிவ லோகம், சிவபெருமான் இருக்கிற இடம், சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சிவபெருமான், பார்வதி இவங்களோட இடத்துக்கு யாரும் போக முடியாது. பிரம்மாவோட இடத்துக்கு நம்ம போகலாம், இந்திரனோட இடத்துக்கு போகலாம், மற்ற தேவர்கள் இடத்துக்குலாம் நம்ம போகலாம், அவங்களோட போஸ்டுக்கு நம்மளால போக முடியும். ஆனால் மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சிவபெருமான், பார்வதி அம்மா இவங்க 4 பேரோட இடத்துக்கு யாரும் போக முடியாது, நித்தியமா அவங்களே தான் இருப்பாங்க. இப்ப இங்க பார்க்கிறீங்களா, இதுதான் விரஜா நதின்றது. இந்த விரஜா நதியில தான் யார் இருக்காங்க? கார்ணோதய கஷாய் விஷ்ணு அவங்க இருக்காங்க. 3 விஷ்ணு. இதுல வந்து கார்ணோதய கஷாய் விஷ்ணுவா இருக்காங்க. இவங்கதான் மிகவும் பிரம்மாண்டமா இருப்பாங்க, ஜெய்சாண்டிக்கா இருப்பாங்க. இவங்களோட பாதம், திருப்பாதத்துல திருமுடி வரைக்கும் நம்மளால அவ்வளவு ஈஸியா ஒரே நேரத்துல பார்க்க முடியாது. அப்படி மிக பிரமாண்டமான திருமேனி. அவங்க எங்க இருக்காங்க? விரஜா நதி கார்ணாவர்ஷன்ல இருக்காங்க. அவங்க ஒரு தடவை மூச்சை வெளியில விடும்போது அவங்க நம்ம உடம்புல உள்ள போர்ஸ் இருக்கு இல்லைங்களா, வேர்வை துளிலாம் வர வந்து ஓட்டைகள், அது மாதிரி பகவானோட திருமேனில இருந்து நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இந்த மாதிரி வரும், சரிங்களா? இந்த கோல்டன் கலர் எக்ஸ் இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம மட்டும் இல்லை இந்த உலகத்துல, அதாவது இந்த மெட்டீரியல் உலகம் மட்டுமே கிடையாது. இதுல இருந்து நம்மளால வந்து அடுத்த நிலையில் நம்மளால யோசிக்க முடியும், சரிங்களா? நிறைய நம்ம வந்து இப்ப ரெஜாரதில மிதந்துட்டு இருக்கோம். நம்மளை சுத்தி நிறைய இந்த மாதிரி பொருள் உலகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எல்லாம் கார்ணோதய கஷாய விஷ்ணுவோட நம்ம எல்லாம் இருக்கோம் அப்படின்றது தெரிய வருது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெட்டீரியல் உலகம் ஏற்படுது. அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லேயர்ஸ் உண்டு. இதுதான் இந்த நம்மளோட கிராஸ் பாடி, பஞ்சபூதங்கள், அப்புறம் ஃபால்ஸ் ஈகோ அதெல்லாம் இருக்கும், அப்புறம் மகா தத்துவா அப்படின்றது இருக்கும். 13வது அத்தியாயத்துல இதை நம்ம இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம், சரிங்களா? அப்ப இந்த மாதிரி லேயர்ஸ் உண்டு. அதுல என்னன்னா அப்புறம் என்ன ஆகும்னா கர்ப்போதய கஷாய விஷ்ணு அவங்க வருவாங்க. அவங்களோட இன்கார்னேஷன்ஸ் ஏற்படும். அவங்களோட திருநாபியிலிருந்து ஒரு தாமரை தண்டு வரும், அதுல தாமரை உருவாகும். அதுலதான் ஃபர்ஸ்ட் பிரம்மாவை பகவான் வந்து படைப்பாங்க. விஷ்ணு வந்து கர்ப்போதய கஷாய விஷ்ணு உருவாக்குவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பிரம்மாவுக்கு வேதங்களை கொடுப்பாங்க. வேதத்தின் அடிப்படையில கர்ப்போதய கஷாய விஷ்ணு அவங்களோட மேற்பார்வையில பிரம்மா என்ன பண்ணுவாங்க? இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணுவாங்க. அதனாலதான் பிரம்மாவை படைக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா எல்லாத்தையும் படைச்சது பிரம்மா கிடையாது. இந்த தனியா இந்த ஜட உலகத்தை மட்டும் படைக்கும் கடவுள் பிரம்மா அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ இதுல பாத்தீங்கன்னா 14 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கும் இந்த தாமரை தண்டுல. அது பாத்தீங்கன்னா நடுவுல தான் இந்த பூலோகம் இருக்கும், கீழே வந்து லோவர் பிளானட்டரி சிஸ்டம் பார்ப்போம், அப்புறம் மேலெல்லாம் வந்து
ஸ்வர்க்கம், ஜனலோகம், தப்பலோகம் இதெல்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இது எல்லாத்துலயும் ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் பிரம்மாவோட பகல் பொழுது அப்ப. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஷீரோதய கஷாய விஷ்ணு இருப்பாங்க. அவங்கதான் பரமாத்மாவா இருக்கிறவங்க அப்படின்றது நம்ம எல்லாருடைய இதயத்திலும் இருக்காங்க. யாரு தேவர்களுக்கு என்ன ஒரு சிரமம் ஏற்பட்டாலும் ஷீரோதய கஷாய விஷ்ணு கிட்ட போய் அவங்க முறையிடுவாங்க. பார்க்கடல்ல இருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவங்கதான் ஷீரோதய கஷாய விஷ்ணு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அது யக்ஞா அப்படின்றது யாருன்னா ஷீரோதய கஷாய விஷ்ணு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்படிதான் உலகம் உருவாகி இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம இதுல இருந்து இப்ப வெளியில வரணும் அப்படின்னா பாதாள லோகத்துல இருந்தும் போக முடியாது, சத்திய லோகத்துல இருந்து நம்ம அதாவது இந்த மேல் உலகத்துல இருந்து நம்ம ஸ்ட்ரைட்டா போக முடியாது. அங்கெல்லாம் நம்ம சந்தோஷங்கள் அனுபவிக்கலாம், கஷ்டங்களை அனுபவிக்கலாம். எங்க இருந்து மட்டும் நம்ம பகவானை அடைய முடியும்னா இந்த பூலோகத்துல பக்தி சேவையில் ஈடுபடும் போது மட்டும்தான் நம்ம அடைய முடியும். அதனாலதான் பூலோகத்துல பிறக்கிறது நல்லது, அதுலயும் பகவானுக்கு பக்தி செய்யறதுன்றது நல்லது. அதுவும் மனித பிறவியா கிடைக்கிறதுன்றது மிக சிறந்தது. அவ்வளவு லேஸ்ல கிடைக்காது. அந்த மனித பிறவியில் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்? சாண்டிங் பண்ணணும். ஏன்னா நம்ம கலிகாலத்துல இருக்கோம். அதனால இது நம்ம சத்தியுகத்துல இருந்தோம்னா மெடிடேஷன் பண்ணிருக்கோம். அது சிரமம் இல்லைங்களா? அதனால நம்ம எல்லாம் கலியுகத்துல இருக்கோம். நல்லபடியா பகவானோட நாமத்தை நம்ம நல்லபடியா உச்சரிக்கலாம். பஞ்சதத்துவ மகாமந்திரத்தை நல்லபடியா பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கண்டிப்பா ஒரு ரவுண்ட் எல்லாருமே உச்சரிங்க. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்திக்கிட்டே வாங்க. சரிங்களா? அப்ப அந்த ஹரிநாமம் மட்டும்தான் இந்த நூல் மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த அதுதான் பகவானோட நாமம். அதை சொல்ல சொல்ல இதெல்லாம் நம்மளோட இந்த பஞ்சபூதங்களான உடம்பு, இந்த ஸ்தூல சரீரம், இந்த ஜட இயற்கை மகா தத்துவான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கடந்து வெளியில போகணும். அப்போ நம்மளோட கிராஸ் பாடி, ஸ்தூல சரீரம் இதெல்லாம் விட்டுட்டு ஆத்மா மட்டும் என்ன பண்ணும்? இந்த விரஜா நதியை தாண்டி பகவானோட லோகத்தை அடையும். எந்த ரசத்துல நம்ம பக்தி பண்ணோமோ அந்த ரசத்துல அந்த லோகத்துக்கு நம்ம போவோம். நாராயணரை வழிபட்டோம்னா வைகுண்டம் போவோம். அதே 5 ரசங்கள்ல வாத்சல்ய ரசம் பேரண்டிங், அந்த ரசத்துல பகவானை வழிபாடு பண்ணோம்னா நம்ம கோலோகத்துல பகவானுக்கு நித்தியமா நம்ம என்ன பண்ணலாம்? பேரண்டிங் சர்வீஸ் பண்ணலாம் டிவோஷனல் சர்வீஸ்ல. அதே பிரேம பக்தியில பகவானை கணவனா ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த முறையில் நம்ம பக்தி பண்ணலாம். அப்போ அந்த மாதிரியான நிலைப்பாட்டுக்கு நம்மளால உயர முடியும். அப்ப பக்தி மார்க்கம் தான் சிறந்தது. பகவானை அடையறதுக்கு பக்தி மட்டுமே பிரதானம். அதுதான் வழி. சரிங்களா? அப்ப இதை நம்ம அப்ப கிருஷ்ணரை அடைதல் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த அத்தியாயத்தோட பேரு. பக்தி மார்க்கத்தின் மூலியமா, அதுவும் கடைசி காலம் அப்பெல்லாம் வச்சுக்க கூடாது. இந்த நிமிஷத்துல இருந்து அஜாமிலாக்கு ஒரு மாற்றம் கிடைச்சது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த நிமிடத்துல நம்ம பகவான் மேல பக்தியோட இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் கோலோகம், வைகுண்டம் இதெல்லாம் மாதாஜி இந்த ஸ்லோகம் முகுந்த மாலா சூஸ்திரம். हरे कृष्ण ललिता माताजी। त्वदीय पदपङ्कज पञ्जरान्ध मध्यैव मे विशदु मानसराजहंसः प्राणप्रयाण समये भववादपित्तैः खण्डावरोदन विधौ शरणं तुदस्ते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு, சரிங்களா? அதாவது திவ்ய பிரபந்தம் ஆழ்வார்கள் கொடுத்த உன்னதமான பாசுரங்கள். சரிங்களா? அப்போ அதுல ஆழ்வார்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம், வாதம், பித்தம் இவைகள் எல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி, ஏன்னா இதெல்லாம் என்னது நம்ம வயதான காலத்துல இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்ம கிட்ட இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா கபம், வாதம், பித்தம் இவைகள் எல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனத்தை தடுமாறும்படி செய்து விட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படின்றத இந்த இதுல நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் வாழ்க்கை முழுக்க பயிற்சி, பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்றதான் இந்த இதற்கான ஆன்சர். நினைக்கும் போதெல்லாம் எப்போல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் நம்ம கிருஷ்ண பக்தியில் ஈடுபடணும் அப்படின்னு பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம 8வது அத்தியாயம் பார்த்தோம், கிருஷ்ணரை அடைதல். மறுபடியும் இதோட சுருக்கத்தை நாளைக்கு நம்ம பார்த்துடலாம். மணி ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, 8வது அத்தியாயத்தோட இது சொல்லிடுறீங்களா? பலஸ்ருதி லலிதா மாதாஜி. ஓகே. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमः। अनंत कोटि वैष्णव जय श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा। நான் சொல்லிடுறேன் माताजी। अवश्यम्। ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे
श्री कृष्णार्जुन संवादे अक्षर ब्रह्म योगो नाम अष्टमोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி இது வாசிக்கிறீங்களா? பத்ம புராணம் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 8வது அத்தியாய பாராயண பலன்கள். தெய்வீக சக்திகள் பெற. முன்னொரு காலத்தில் பாவ சர்மா என்ற பிராமணன் தீய வழியில் சென்று இறந்த பிறகு பனை மரமாக ஜென்மம் எடுத்தான். அதே போல் தீயவரிடமிருந்து தானம் பெற தகாதவற்றை தானம் பெற்று பிரம்மாஷ்டத்திரமாக மாறிய குஷீவல குமதி என்ற தம்பதியர் அந்த பனை மரத்து அடியில் அமர்ந்து தம் கதிக்கு வருந்தியது. அப்பொழுது இதிலிருந்து விடுபடும் வழி யாது என சதி தன் கணவனை கேட்க, அவரோ நாம் அத்தியாத்ம புத்தியுடன் இருந்தால் போதும் என்றான். அதற்கு அவள் கி மத்தியாத்மக்யம் கர்ம புருஷோத்தம என்று கீதையின் 8வது அத்தியாயத்தின் முதல் வரியை கூறினாள். உடனே அவ்விருவரும் மற்றும் அந்த பனைமரமும் தம் தம் நிலை அடைந்தன. 8வது அத்தியாயத்தின் முதல் வரிக்கு இத்தகைய பலன் கிடைத்தது என்றால் முழுவதையும் பாராயணம் செய்தால் சொல்லவும் வேண்டுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ.